Iman Venkatanatha Arya Kavita Kiri Kesari Vedanta Jarya Haryome Sannidhattam Sadahari Jnana Andamayam Devam Nirmalas Patika Kritim Madharam Sarva Vidyanam Hayagrivam Upas Mahem Ramar Jidaya Bhatram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanatha Arya Mante Vedanta Deshikam Lakshmi Nata Samharam Bham Nata Yamuna Madhyamam Asmada Acharya Haryanta Mante Guru Paramparam Yonitya Machyuta Padam Bhuja Yudma Rukma Vyamo Hadastati Darani Dunaya Mene Asmat Gurur Bhagavato Sadhika Sindho Ramar Jissa Charanam Saranam Prapadhyay Yet Padam Horu had Dhyana Vidhasta, Shesha Kalmataha, Vastuta, Mupaya, Toham, Yamune, Yam Namamitam. Chanting with the Napada and Abun. But the Mapa Musha 21 and 30, Chair. 21 Mucha Mulaka Panakas Lelia. Veda Vinashinam Nityam Ya Enam Ajam Abhyayam Katham Sa Purushav Partha Kam Ghatayati Hantikam Vasamsi Jirnani Yatha Vihaya Vasamsi Jirnani Yatha Vihaya Navani Grinnati Naroparani Navani Grinnati Naroparani Navani Grinnati Naroparani Tatha Sharirani Vihaya Jirnani Tatha Sharirani Vihaya Jirnani Tatha Sharirani Vihaya Jirnani Anyani Samyati Navani Dehi Anyani Samyati Navani Dehi Anyani Samyati Navani Dehi Nainam Chindanti Shastrani Nainam Chindanti Shastrani Nainam chindanti shastrani Nainam dahati pavakaha Nainam dahati pavakaha Nainam dahati pavakaha Nachainam kledayantyapo Nachainam kledayantyapo Nachainam kledayantyapo Nashoshayati marutaha Nashoshayati marutaha Nashoshayati marutaha Achetyo yam madahyo yam Achetyo yam madahyo yam Achetyo yam madahyo yam Akledyo shoshya eva cha Akledyo shoshya eva cha Akledyo shoshya eva cha Nitya sarvagata sthanuhu Nitya sarvagata sthanuhu Nitya sarvagata sthanuhu Achaloyam sanatanaha Achaloyam sanatanaha Achaloyam sanatanaha Avyaktoyam machintyoyam Avyaktoyam machintyoyam Avyaktoyam machintyoyam Avikaryoyam ucchate Avikaryoyam ucchate Avikaryoyam ucchate Tasmadevam viditvainam Tasmadevam viditvainam Tasmadevam viditvainam Nanushochitam arhasi Nanushochitam arhasi Nanushochitam arhasi Athachainam nityajatam Athachainam nityajatam Athachainam nityajatam Nityam va manyase mritam Nityam va manyase mritam Tathapitvam Mahabaho Tathapitvam Mahabaho Tathapitvam Mahabaho Naivam Shoshitam Arhasi Naivam Shoshitam Arhasi Naivam Shoshitam Arhasi Jatasya hi Dhruvo Mrityuhu Jatasya hi Dhruvo Mrityuhu
ध्रुवं जन्ममृतस्य च तस्माद् अपरिहार्येऽर्थे न त्वं शोचितुम् अर्हसि अव्यक्तादीनि भूतानि व्यक्तमध्यानि भारत अव्यक्तनिधनान्येव तत्र कापरि देवना आश्चर्यवत् पश्यति कश्चिदेनम् आश्चर्यवत् वदति तथैव चान्यः आश्चर्यवच्छैनमन्यशृणोति श्रुत्वाप्येनं वेदन चैव कश्चित् देही नित्यमवध्योऽयम् देहे सर्वस्य भारत तस्मात् सर्वाणि भूतानि न त्वं शोचितुम् अर्हसि சரி கொஞ்சம் லேட் ஆகிடுத்து முதல்ல ஒரு அப்பாலஜியோடு ஆரம்பிச்சிடலாம் குழந்தை ஆற்றுல இருந்தாலும் கஷ்டம் கிளம்புறது வெளில கிளம்பிச்சே என்னென்னா அவனை தெரியாமல் கிளம்புவன்ருக்கு தெரிஞ்சு விட்டுனா அதுவும் சட்டை கிட்டே போட்டு ரொம்ப கஷ்டமாயிடுது சரி இப்போது ராமானுஜ கீதா பாஷ்யம் பகவத்கீதைக்கு ராமானுஜர் எழுதின பாஷ்யம் அதான் நம்ம வந்து கேட்டுட்டு வரோம் இதில் இந்த விசிஷ்டாத்வைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்ன்றது வேதாந்தத்துக்குள்ளே தான் வருது தனியாக அதாவது ஆஸ்திக ஸ்கூல்ஸ் ஆஃப் ஃபிலாசபின்னு சொல்லிச்சு நியாயம் வைசேஷிகம் சாங்கிய யோகம் மீமாம்சை வேதாந்தம் வேதாந்தந்தான் இருக்கே ஒழிய விசிஷ்டாத்வைத வேதாந்தம்னா வேதாந்தத்துக்குள்ளேயே வருது அத்வைத்தம் துவைத்தம் அதை தவிர சுத்தாத்வைத்தம் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது வேதாந்தத்தில் ஸோ விசிஷ்டாத்வைத்தம்னா அதுவும் வேதாந்தம் தான் அந்த பக்தி ஸ்கூல்னு சொல்கிறது சரியாக இருக்காது ஏன்னா இந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஃபிலாசபி இந்த தத்துவத்தை வந்து பிரம்மசூத்திர பாஷ்யத்தை எழுதியே சுவாமி வந்து பாஷ்யக்கார் வந்து பிரதிவாதனம் பண்ணிருக்கார் ப்ரூவ் பண்ணிருக்கார் இது வந்து வேதாந்தம் தான் மியர் பக்தி ஸ்கூல் கிடையாதுன்னு சொல்லிட்டு அதில் மிச்ச ஸ்கூல்ஸ்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு ஃபிலாசபி விசிஷ்டாத்வைதம் வந்து ஏட்டு சுரக்காமே கிடையாது ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு ஃபிலாசபி புரிஞ்சுக்கிறதும் கொஞ்சம் ஈஸி இதில் சொல்லியிருக்கக்கூடிய சொல்யூஷன்ஸ் எல்லாமும் ரொம்ப சிம்பிள் பொதுவாக எக்ஸிஸ்டன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா எக்ஸிஸ்டன்ஸில் நமக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது அந்த ப்ராப்ளத்தில் நம்ம மூழ்கியிருக்கோம் அதனால் எக்ஸிஸ்டன்ஸே நம்ம ப்ராப்ளமாக பார்க்குறது இல்லை அதாவது ஏன் பிறந்தோம் நம்ம யோசிக்கிறது இல்லை பிறந்ததுனால வந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணவே நமக்கு டைம் போகல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது ஏன் இந்த ப்ராப்ளம்லாம் வருது வாட் இஸ் த சோர்ஸ் ஆஃப் ஆல் த ப்ராப்ளம் பார்த்தோம்னா அது இந்த பர்த் தான் அது அதை ஒரு ப்ராப்ளம் நம்ம கன்சிடர் பண்ணுறது இல்லை அதை வந்து நம்ம பூன் நினச்சிட்டு இருக்கோம் அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா எக்ஸிஸ்டன்ஸ்னால இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தில் மூழ்கி போயிடும் ஆனால் அந்த எக்ஸிஸ்டன்ஸே ஒரு ப்ராப்ளம் அதுக்கு தீர்வு என்ன எப்படி ஏன் பிறந்தோம் எதுக்கு பிறந்தோம் பிறப்பு நான் என்ன என்ன பர்பஸ் எக்ஸிஸ்டன்ஸுன்னு பார்க்கச்சு மிச்ச ஸ்கூல்ஸில் அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக ஒரு சொல்யூஷனே இல்லை நியாய மதம் எடுத்துன்னு தான் என்ன சொல்கிறான் மறுக்க ஆத்மா தனியாக இருக்குது மேட்ரு தனியாக இருக்குன்றான்
இந்த ஆத்மாவுக்கு போற இந்த பர்த் அண்ட் டெத்னால ரிப்பீட்டடா புண்ணிய பாபங்கள் இருக்கு. இந்த புண்ணிய பாபங்களுடைய மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் சொல்றோம் இல்லையா, இப்ப அந்த புண்ணிய பாபத்துக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறதுக்கு திருப்பி ஜென்மா வந்துட்டே இருக்கு. அதை யார் பண்ணுறான்னு கேட்டால் காடுன்னு ஒருத்தன் ஒத்துக்கிறான். ஆனால் அந்த காடுக்கு வந்து இந்த ஆத்மா மேலேயும் கண்ட்ரோல் கிடையாது, பிரகிருதி மேலேயும் கண்ட்ரோல் கிடையாது. ஆனால் அவருக்கு ஏதோ சக்தி இருக்குது, அதனால் என்ன பண்ணுறாங்க, கிரியேஷன் ஆரம்பிச்சு வைக்கிறாருன்னா. இப்போ கிரியேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டான், இருந்தாலும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை. என்ன பர்பஸ்ன்னு கேட்டால் வெறுமை புண்ணிய பாபத்தை அனுபவிக்கிறது தான் அப்படின்னுட்டான். வைசேஷிக்கும் அதே கேட்டகரி தான். சாங்கிய யோகம் எடுத்துட்டோம்னா அவர் என்ன சொல்கிறான்னா, அவளுடைய நிர்வாகம்னு கேட்டால் ஈஸ்வரன் நேரம் கிடையாது. யோகத்தில் ஈஸ்வரனை ஒத்துக்கிறா, அந்த ஈஸ்வரன் நம்மள மாதிரி ஒரு புருஷன் அவள் தான், ஆதி புருஷன் வச்சுக்கலாம். அவருக்கு ஒன்றும் விசேஷமாக காரியம் கிடையாது, அவர் நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அவர் வந்து கன்சல்டன்ட் தான், ப்ராசஸில் இன்வால்வ் ஆக மாட்டார். கன்சல்டன்ட் மாதிரி வெளிலேருந்து சப்போர்ட் கொடுப்பார், நீங்கள் வந்து உனக்கு எதாவது பிரச்சனையா என்கிட்டவா நான் ஐடியா கொடுக்க அப்படி பண்ணுவார், கிரேஸ் பண்ணுவார். சாங்கியம் இன்னும் என்ன சொல்கிறான், ஈஸ்வரனே இல்லைன்றான், பிரகிருத்தியும் புருஷனும் அதாவது ஜீவாத்மக்கள்லாம் சேர்ந்து வர சேர்ந்து வந்தால் கிரியேஷன், பிரிஞ்சா மோட்சம் அப்படிங்கிறான். பிரியறது ப்ராப்பராக பிரியணும். சரி, அதுலேயும் திருப்தியாக இல்லை, ஏன் சேர்றா ஏன் பிரியறான்னு தெரியல. மீமாம்சகனுக்கு என்ன கேட்டால், முழுக்க முழுக்க கர்மாவை பண்ணி ஸ்வர்க்கத்துக்கு போகணும், திரும்பி வரணும், என்ஜாய் பண்ணணும், புண்ணிய பாப பலன்களை பண்ணுறோம். அவனுக்கு வந்து சிருஷ்டின்னு ஒன்று கிடையாது, எப்பவுமே பர்மனெண்ட்டாக உலகம் இருந்துகிட்டே இருக்குன்றான். வேதாந்தத்தை எடுத்துட்டோம்னா அத்வைத்தத்தில் அவன் ஒரு மாதிரி நிர்வாகம் பண்ணுறான். என்ன சொல்கிறான்னா, ரொம்ப புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்குது. பிரம்மத்து மேலே மாயானது வருது, மாயை வந்தோன்னே கிரியேஷன் ஆகுது, திருப்பி ஞானம் ஏற்பட்டால் மாயை போகிறதுன்ற, திருப்பியும் வந்து மாயை ஏன் இப்படி வந்தது, ஏன் பிரம்மத்து மேலே உட்காரணும், இதுக்கெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அவள் பதில் சொல்கிறா, இருந்தாலும் நமக்கு அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விசிஷ்டாத்வைதத்தில் எப்படி சொல்கிறான்னு கேட்டால், எல்லாமே இதில் பாவம் தான், முழுக்க முழுக்க பக்தி பாவம் தான் விசிஷ்டாத்வைதம், அது இல்லாமல் இதை புரிஞ்சிக்க முடியாது. அதை சுவாமி தேசிக்கு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார், அச்சித விசிஷ்டான் பிளையே ஜந்தூன் அவலோக்கிய ஜாத நிர்வேதா கரண கலேபர யோகம் விதரசி விஷசைல் நாத கருணேத்வம் தயாசதகம்னு ஒரு ஸ்துதி பண்ணார். பெருமாள் இருக்கக்கூடிய தயை கருணை அதையே ஒரு ஒரு தேவத்தை ஆக்கிட்டார். அதான் அவளுடைய சாமர்த்தியம், அந்த அதை ஒரு தேவத்தையாக்கி அந்த தயைக்கு ஒரு ஸ்துதி சதகம், 100 மேலே அதில் பத்தியம் இருக்குது. இந்த பத்தியத்தில் எதுக்காக சிருஷ்டி நடக்கிறதுன்னு சொன்னால் சொல்கிறார், அச்சித் அவிசிஷ்டான், அச்சித்து அவிசிஷ்டான், விசிஷ்டம்னா பிரிஞ்சு இருக்கிறது, இதை இதை காட்டில் வேறன்னு தெரிஞ்சுக்கிறது விசிஷ்டம். இப்போ இந்த ரெண்டு சொக்கா போட்டுருக்கேன்னு சொன்னால் போட்டுருக்கிற ஆள் வேறு, சொக்கா வேறு, அப்போ இது விசிஷ்டமாக்குன்னு தெரியறது. முழுக்கவே ரெட்டாக வந்து உட்காந்து தான் வச்சுக்கோங்க, அப்போ போட்டுருக்கிறது யார் ரெட்டு யாருன்னு பிரிக்க முடியாது இல்லையா. இப்போ தெரியறது போட்டுருக்கிறது தெரியுது, ஷர்ட் தெரியுது, அப்போ விசிஷ்டமாக இது தெரியறது. அப்போ அவிசிஷ்டம்னா இது அச்சித்து இது சித்துன்னு பிரிக்க முடியாமல் பிரளயத்தில் எல்லாம் கலந்து கட்டியிருக்கான். அப்படியே அந்த உதாரணத்தை பார்த்தோம், தோட்டத்தில் பார்க்கச்சே எல்லாம் ஒரே மண்ணாக தான் இருக்குது. பார்க்க ட்ரையாக சம்மர் வந்துருதுன்னா ஒன்றும் லைஃபே இல்லை, கார்டனில் மண் தான் இருக்குது. அந்த மண்ணில் போய் உயிர் இருக்குன்னு சொன்னால் நம்புறதுக்கு நமக்கு தயாராக இல்லை, எப்படி ஒன்றுமே இல்லை, வெறும் மண்ணு தானே இருக்குன்னு. அது மாதிரி அச்சித் அவிசிஷ்டான் எப்போ பிரளையே பிரளய காலம் வந்துடுது. பிரளய காலம் தான் பிக்கஸ்ட் ரிலீஃப் நமக்கு, ஏன்னா அதுக்கு மேலே ஜென்மா கிடையாது. பிரளயம் பிரளயம் வந்துச்சுன்னா ஏன்னா பிரேக் எல்லாருக்கும் ஃபோர்ஸ்டு பிரேக், அது அப்போ தான் நம்ம கர்மா ஒன்றும் பண்ணாமல் இருக்கோம், மாட்டுக்கு உட்காந்துருக்கோம் சைலண்ட்டாக. தூக்கமும் அது மேலே வரப்போ சாதம் தான், தூக்கம் இல்லை வச்சுக்கோங்கோ. நம்மளை யார் தடுக்கிறது, துஷ்கர்மா பண்ணிட்டே இருப்போம் நம்ம, அந்த தூக்கம்னு வந்து ரெஸ்ட் போடுறதுனால தான் அவாடான் இருக்கு, நமக்கே நிம்மதி கொடுக்குறது. அப்படி பிரளயத்தில் இந்த சித்து அச்சித்துலாம் ஒன்றா கலந்து கட்டி வியாபாரமே இல்லை, எல்லாம் அப்படியே இருக்குது. ஜந்தூன் அவலோக்கிய இதை பார்த்துட்டு என்னாச்சா, தயைக்கு ஜாத்த நிர்வியதா, ஐயோ இதுங்களா அப்படி இருக்கு, ஒன்றும் பிள்ளைகள்லாம் இருக்கா, ஒன்றும் உத்தியோகம் இல்லை, எவ்வளோ பேர் கேட்குறாலும் நான் வந்து ஒரு காரியம் சும்மா சுற்றிட்டுருக்கான். நீங்கள் உத்தியோகம் கிடைச்சா மேற்கொண்டு ஏதாவது பைசா கிடையாது, கல்யாணம் பண்ணலாம், கஷ்டப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி. அப்போ தயாதேவி பார்க்குறலாம், இப்படி இருக்கே எல்லாம் இதுங்களுக்கு ஒரு, ஏன்னா நமக்கு வெறும் ஆத்மாவுக்கு கர்த்தத்துவம் உண்டு, ஆனால் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் நான் மட்டுமே உட்காந்து வாயை பேசிகிட்டு இருக்கலாம், காரியம் எப்படி ஆறுது, ஒரு டீம் போகணும், ஆஃபீஸ் பண்ணலாம் போகணும்னா அதெல்லாம் கொடுக்க, அதெல்லாம் என் கண்ட்ரோல் இல்லை, அதெல்லாம் கொடுக்க வேண்டியது பெருமாள் கொடுக்கணும். அப்போ அதெல்லாம் கொடுத்தாதான் இவன் மேற்கொண்டு வியாபாரத்தை பண்ணி என்ன பண்ணலாம் கேட்டால் பெருமாள் அடையலாம். நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ நமக்கு கிடைச்சதெல்லாம் வச்சுட்டு நமக்காக கிடைச்சது சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கோம், அதுதான் துக்கத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போ ஜந்து நவலோக்கி ஜாத நிர்வேதா கரண கலேபர யோகம் விதரசி. சரி, பெருமாளை வந்து ரொம்ப நேரம் ஆயிடுத்து எழுப்புங்க, இவாளெலாம்
இவாளுக்கு ஒரு கரண கலைபுரம்னா அந்த சரீரம்லாம் கிடைக்கட்டும், அதை வச்சுட்டு சாஸ்திரத்தை கொண்டு ஏதாவது உபாயத்தை பண்ணி நர்கதி அடையட்டும் என்ன பண்ணுறாலாம், விஷசைல நாத கருணே துவம் இத்தரசி, விஷசைல நாதன்னு அந்த மலை, அந்த மலையில் இருக்கக்கூடிய நாத்தனுடைய கருணையே தயாதேவி நீ பண்ணுன்ற. இப்போ இந்த மாதிரி ரசமாக சொல்கிறதுக்கு வேறு எந்த மதத்துலேயும் இது இல்லை, விசிஷ்டாதீதம் தான் வைஷ்ணவ மதம் தான் அந்த அழகாக சொல்லியிருக்கான் எம்பெருமானுக்கு. ஏன்னா அவனுக்கு இருக்குது எல்லாமே சித்தக்கித்து எல்லாம் அதீனமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான், அப்பப்போ ஒரு யோகத்தை ஏற்படுத்துகிறான். எதுக்கு யோகத்தை ஏற்படுத்துகிறான்னா அவனுக்கு கைங்கரியம் பண்ணி இங்கே இருக்க செய்வே ஞானத்தை சம்பாதனம் பண்ணி. ஏன்னா சரீரம் இல்லை வச்சுக்கோ ஞானம் ஏற்படாது, நல்லா தூங்கிட்டு இருக்கச்சே இந்த சரீரத்துக்கும் நமக்கும் ஒரு டெம்பரரி டிஸ்கனெக்ட் ஆகுது, அப்போ ஞானம் ஏற்படலையே. கனவையும் கலந்து தாண்டி இருக்கக்கூடிய ஸ்தித்தியில் ஞானம் ஏற்படல, மாட்டி படுத்துட்டுருக்கோம் என்னன்னா தெரியல. காதாலையும் நியூஸ் பார்த்ததும் தெரியும் இவ்வளோ தான் நடந்திருக்காங்க, சில பேருக்கு பூகம்பம் வந்தாலும் தெரியல, அப்படி ஆடித்தா எனக்கு ஒன்றுமே தெரியலையேங்கிற. ஏன்னா அந்த ஞானமானது அப்போ ஏற்பட மாட்டேன்றது. அது மாதிரி ஞானம் ஏற்படுறதுனா அந்த சரீரம் தேவை, நமக்கு சரீரத்தில் நமக்கு ஒரு கனெக்ஷன் தேவை, அதை கொடுக்குறாதான். அந்த மாதிரி எதுக்கு இதை சொல்ல வேண்டியிருக்குன்னா, நிறைய பேருக்கு நமக்கு தெரியல விசிஷ்டாத்வைதம்னு தனி ஃபிலாசபி எல்லாம் அத்வைத்தம் தான் அதை நினச்சிட்டு இருக்கா, அப்படி இல்லை. இது அதை காட்டிலும் வேறாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். இது ஒரு அதாவது ரொம்ப ப்ராக்டிக்கல்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ஆர்கனைசேஷன் கான்செப்ட் வச்சுட்டு விசிஷ்டாத்வைதம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆக்சுவலாக கம்பெனி நடத்தலாம்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருப்பாள், சேர்மன் இருப்பாள், அப்புறம் சிஇஓ இத்தர எம்ப்ளாயீஸ்லாம் இருப்பா, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அது மாதிரி தான் பிரபஞ்சம், மொத்த பிரபஞ்சமே. அந்த சேர்மனுக்கு பதிலாக சேர்மன் அண்ட் சேர் உமன் ரெண்டு பேர் இருப்பா எப்பயுமே, அவள் சேர்ந்தே இருப்பாள், அதான் பெருமாள் பிராட்டி, அனாதிகாலமாக இருப்பா. நம்ம போய் அவகிட்ட உங்கள் எதெல்லாம் கொடுவோன்னு கேட்க முடியாது, போயிட்டு எப்போ நீங்கள் சேர்ந்தீங்கன்னு கேட்க முடியாது, நம்மளே லேட்டஸ்ட் எம்ப்ளாயி நம்ம. அதனால் அனாதிகாலமாக அவள் மட்டும் இருந்துட்டுருக்கா. இதில் இந்த கம்பெனி என்ன பெர்ஃபார்ம் பண்ணி சில பேர்லாம் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக போயிடுறா, அவளையும் கேள்வி கேட்க முடியாது. முக்தாத்மா மாதிரி மிச்ச பேர்லாம் கஷ்டப்பட்டுருக்கோம் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில், அந்த டிபார்ட்மெண்ட்டே அவன் ஆஃபீஸாக நினச்சிட்டு இருக்கான். அதாவது ஆர்கனைசேஷனுக்கு மிஷன் மிஷன்லாம் எல்லாம் போடுறான், ஆனால் என்னாச்சு பெருசாக க்ரோவாக க்ரோவாக அதெல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேன்றது. கம்பெனிக்கு இருக்கிற மிஷன் மிஷன்லாம் மறந்துடுறான், இவனுக்கு என்னன்னு முதல்ல பார்க்குறான். கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி ஆடுறது கடைசியில், இன்றைக்கி எனக்கு என்ன ஆதாயம் காரியத்தை பண்ணுறதுனால அப்படின்னு. அது மாதிரி நம்ம என்ன எடுத்து கேட்டால், ஒரு ப்ரைவேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண வேண்டியிருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸ் எம்ப்ளாயீஸ் மாதிரி நம்ம ஆகிட்டோம், நம்மளுடைய ஒரு இதை மட்டும் பார்த்துட்டுருக்கோம். இந்த பேக்ரவுண்டில் கீதையை நம்ம அப்ரோச் பண்ணணும். அதாவது முதல் நமக்கு நம்மளை பற்றி ஞானம் ஏற்படணும். இப்போ ஏற்படுறது புக்கிஷ் நாலேஜ் தான். ஆத்மாவை பற்றி இப்போ முழுசாக சொல்லுங்கன்னா அன்றைக்கி சொன்ன மாதிரி எடுத்து காட்ட முடியாது. இப்படி இப்படி இருக்கும்னு ஒரு இண்டிகேஷன் கிடைக்கிறது. இதை கொண்டு நம்ம அந்த கர்மயோகமான சாதனத்தெல்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோ, அப்போ நமக்கு ஏற்படும் ஆத்ம ஒரு சாட்சாத்காரம் ஏற்படும். அதுக்கு நமக்கு வெறுமை அமெரிக்கா போகாதவர்களுக்கு அங்கே ஸ்டாச்சு வெளியே பற்றி ஒன்று இருக்குது, யாரோ ஒருத்தர் வச்சுட்டுருப்பா டார்ச் மாதிரி பிடிச்சிட்டு இருப்பா, தலையில் கீடம்லாம் இருக்குன்னு சொன்னா நம்ம மாதிரி விஷ்லேஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எப்படி இருக்கும் எதுக்குன்னு நம்ம போனால் தான் தெரியும். அது மாதிரி இப்போ ஏற்படக்கூடிய ஞானமானது அப்படி தான் இருக்கும், நமக்கு ஃபுல் க்ரிப் அதில் கிடைக்காது. அதை கொண்டு நம்ம அந்த பயணத்தை வி ஹவ் டு மேக், அப்போ தான் அது தெரியும். அப்படி பார்த்துட்டு வரைச்சு என்ன சொல்கிறாருன்னா, அர்ஜுனனுக்கு வந்து முதல்ல ஆத்ம ஞானத்தை பற்றி சொல்லிட்டு வந்தார், ஆத்மா வேறு சரீரம் வேறு சொன்னார், அவனுக்கு கன்வின்சிங்காக இல்லை. சரின்னு அவன் பட்சத்துக்கே போய் ஆத்மாவே சரீரம் நினச்சா கூட நீ கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இங்கே தேவையே இல்லை அப்படிங்கிறார். ஏன்னா அத்தச்சயனம் நித்தியஜாத்தம் நித்தியம்வா மன்னியசே மிருதம், இப்படி ஆத்மாவால் சரீரத்தோடு பிறக்கிறது சரீரத்தோடு இறக்கிறது 26 குயிக்காக ஒரு ஒரு செகண்டில் ஒரு நிமிஷத்தில் ரிவீஸ் பண்ணல எல்லாத்தையும். அப்படி நினச்சாலும் தத்தாபித்தும் மகாபாகோ, சரீரத்தை காட்டிலும் ஆத்மா வேறு கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கச்சே அப்போ தான் ஆத்மா உண்டாருது, அதுக்கு எப்போ ஒரு இது ஏற்படுதோ அப்போ ஆத்மா நசியதுன்னு நினச்சா கூட நீ கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறார். ஏன்னா ஜாத்தசகி துருவ மிருத்தி ஹூண்டர், பிறந்ததுக்கெல்லாம் மரணம்ன்றது அனிவாரியம், ஏற்பட்டே தீரும்னா இது கன்வின்சிங்காக இருக்குது. நம்மளே பார்க்குறோம், ஒரு பொருள் உண்டாச்சு காலையில் கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அது அழிஞ்சு தான் போடுது, அதுக்கு வந்து பதினா உடஞ்சி போய்டுறது சரி. பட்டு துருவம் ஜென்மம் மிருதசிச்சா கன்வின்சிங்காக இல்லையே. இப்போது அழிஞ்சு போனதெல்லாம் திருப்பி உண்டாது நம்ம பார்க்குறோமாண்ணா, நிறைய விஷயங்கள் அழிஞ்சு போகிறது, அப்படி அழிஞ்சு போனது தான் பானை வேணுந்தான் பானை உடஞ்சது ஓட்டாஞ்சல்லியாச்சு, திருப்பி என்ன பானை உண்டாச்சான்னா நம்ம ஃபஸ்ட்டு கேஸில் நம்ம டவுட் வரல. பானைன்னு ஒன்று ஏற்பட்டதுன்னா அது உடஞ்சி ஓட்டாஞ்சல்லியாக போகும், ரைட், கன்வின்சிங்காக இருக்குது. இப்போ இந்த உடஞ்சி போன ஓடாஞ்சலி பானை யார் தானே ஆலையன்றது நமக்கு டவுட் வருது, அதுக்கு தான் அவள் சமர்த்தனம் பண்ணுறா. சில கேஸில் வருதுன்னா சில கேஸில் வருதுன்ற, மண்ணாக கலந்து மண் தான் திருப்பி சரீரம் மாறுதுன்னு சொல்லி சொல்கிறா.
அதுக்கு நம்ம அந்த சாஸ்திர நோக்கத்தோட பார்த்தா தான் தெரியும் நமக்கு. அதாவது உடனே உடனே சிலது ஆகாது, சிலதெல்லாம் வந்து காலப்போக்கில் ஆறுது. சரியா? அதனால் அப்பயும் நீ வந்து இது அனிவாரியங்கிற உண்டானதெல்லாம் அழிஞ்சே திரும், அழிஞ்சதெல்லாம் உண்டாகியே திரும்பினர். அதனால் நீ அப்பயும் கவலைப்பட வேண்டாம். மூணாவது சொன்னார், உனக்கு வந்து இப்போ இருக்கிறதா ஞானம் இருக்கே தவிர முந்தின ஜென்மா பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தால் உனக்கு தெரியாது, போன பிறகு எப்படி இருக்கப்போ தெரியாது. ஒருவேளை நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நல்ல ஸ்தித்தியில் இருந்தேன்னு சொல்லி இப்போ இந்த மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லி கவலைப்படலாம், உனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கலாம், இப்போ சுகமாக இருக்கலாம். இல்லை இதுக்கப்புறம் உனக்கு சொர்க்கம் கூட கிடைக்கலாம். இப்போ ஒருத்தர்கிட்ட சொல்கிறா, இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வா, உனக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வந்து பெரிய பங்களா தரேன், பெரிய கார்னா அப்போல்லாம் ரெடியாக இருப்பா விட்டுட்டு போகிறதுக்கு. இருக்கிறதெல்லாம் விட்டு என்ன தெரியும் அவளுக்கு, இதை இது இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் இதில் விட்டுட்டு வா, குடிசை காஷமாக யாரும் போக போகிறதில்ல, அப்படி அன்சர்டன்டி இருக்குது. இது போனாலும் நீ வருத்தப்படுற அவசியம் இல்லை, ஏன்னா உனக்கு முதலையும் தெரியாது கடைசியும் தெரியாது, நடுவில் இருக்கிறது ஏன் கவலைப்பட்டுருக்கு, அப்பயும் நீ கவலைப்பட வேண்டியதுக்கு அப்படின்னு அந்த ஆர்குமெண்ட்டை கொடுத்தார். ஆனால் இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டால் சும்மா ஒரு அவனை கொஞ்சம் டைவெர்ட் பண்ணுறதுக்காக சொன்னார். அப்போ சொன்னார், ஆத்ம ஞானத்தை வந்து அந்த அளவுக்கு எத்தனை பேர் சொன்னாலும் கேட்டாலும் தியானம் பண்ணாலும் அது ரொம்ப சட்டிலான ஒரு விஷயம். நம்மளால் ஒரு செகண்ட் கூட இப்போ கேட்குறது நல்லா இருக்குது, அப்படி கதவு திறந்துட்டு போனோடனே மறந்து போயிடுறது. ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்வர், அடிக்கடி இந்த நாரதகான சபா அந்த மாதிரிலாம் இதுக்கு இப்போ பிரவச்சனத்துக்கு போவார், கேட்கறதுக்கு போவார். போனால் அங்கே வந்து இப்போ ஸ்ரீமத் ராமாயண பரவல் நடக்கும், ஜம்முன்னு சுந்தராம தீட்சத்தெல்லாம் நல்லா உபன்யாசம் கேட்க ரொம்ப நல்லா இருக்குது. அவர் சொல்வார், அகங்காரத்தை விடணும், அகங்காரம் தான் நமக்கு எதிரி, எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு உச்சு கொட்டுன்னு தலையெல்லாம் காட்டின்னு கேட்டுட்டு அந்த கார் பார்க்கிங் வந்த உடனே ஒரே சண்டை, நான் முதல்ல போவோம் நீ முதல்ல போவோம்னு ஹார்ன் அடித்து அங்கே கலைவரம் இருக்குமே ஆஃப் அன் அவர் அது கார் வண்டியெலாம் வெளில வர்றதுக்கு. இப்போ உள்ளே இருந்தவருக்கு எல்லோரும் நல்லா இருந்தது கேட்குறதுக்கு, கதையெல்லாம் கேட்டால் ரொம்ப நல்லா இருக்குது அகங்காரத்தை, ஆமாமா அகங்காரத்தை விடணும்னா கார்லேயே உட்காந்தவொடனே எல்லாம் போச்சு, ஹாரன் அடித்து முதல்ல யார் முதல்ல போகிறது, எதுக்கு வேலை வராது தெரியலன்னு வேறு கிட்ட வருத்தப்பட்டுருப்பார். அது மாதிரி எல்லாம் கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, கதவை திறந்து வெளில போனவுடனே நமக்கு நம்மளுடைய இது வந்துடுது. அதனால் ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டித்து, எவனோ ஒருத்தன் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கல, சொல்கிறான் கேட்குறான், யாருக்கும் அது ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம்னார். அப்படி சொல்லிச்சு, தேஹி நித்தியம் அவத்தியோயம், இந்த உடம்பில் அழியக்கூடிய தேகத்தில் அழியாமல் இந்த ஆத்மாவானது இருக்குது, இது எல்லாருக்கும் இப்படி தான், உனக்கு இல்லை பீஷ்மருக்கு இல்லை இங்கே இருக்கிறவளுக்கு மட்டும் இல்லை, பிரம்மாலேருந்து ஸ்தம் இது வரைக்கும் எல்லாருக்கும் இதே மாதிரி தான் அப்படின்னார். சரி, நீ சொன்ன மாதிரி உன்னுடைய தர்மத்தை பார்த்தாலும் ஸ்வதர்மம் அப்படி சாவேக்ஷ நான் விகம்பித்து மருகசி, உன்னுடைய தர்மம் என்ன யுத்தம் பண்ணுறது தான், அப்படி உன் தர்மத்தை பார்த்தாலும் நீ வந்து இதை யோசிக்கிறது வந்து நாட் குட் அப்படின்னார். ஏன்னா தர்மம்னு பார்த்தா யுத்தம் தான் ஒரு க்ஷத்ரியனுக்கு வசந்த தர்மம், அதனை விடக்கூடாதுன்றார். ஏன் விட்டால் என்ன கேட்டால், அதுக்கு முன்னாடி சொன்னார், எதிர்ச்சியா சோப பண்ணம் ஸ்வர்க்கத்வார ஸ்வர்க்கத்வாரம் அபாவிரதம், அதாவது நீயா சண்டைக்கு போல சண்டை வழியே வந்திருக்கு, நீயா உன்னுடைய ஆணவத்தை காட்டுறதுக்காக சண்டை போட்டுன்னு போறேன்னு சொன்னாலும் ஏதாவது தோஷம் கண்டுபிடிக்கலாம், பட் அப்படி இல்லை, சண்டையானது உன் மாசம் தேடி வந்திருக்கு, அந்த சண்டையை நீ போட்டு எதிர்கொள்றது ஸ்வர்க்கத்துக்கு போற வழியை காண்பிக்கிறதுனர். சரி, இப்படி தர்மமா இருக்கக்கூடிய இந்த சண்டையை நீ போராட்டி என்ன ஆகும் கேட்டா, ஸ்வதர்மத்தை விட்டுவ, கீர்த்தியை விட்டுடுவேன், பாப்பம் வந்து சேரும்ன்றார். ஏன்னா நம்ம கர்மாவை விடக்கூடாதுன்றதுனால. சரி பரவாயில்ல, அதெல்லாம் வந்துட்டு போட்டு எனக்கு அகீர்த்தியை பற்றி கவலை இல்லைன்னு சொன்னால், அகீர்த்திம் சாப்பி பூதானி கதைஷத்தி தே அப்பயாம்னர் சம்பாவிதஸ்ய ச அகீர்த்திஹி மரணாத்து அதிரிச்சதே, அந்த அகீர்த்தியை கேட்டுண்டு உயிர் வாழ்றது பெரிய கொடுமை, அதுக்கு மரணமே தேவையில்லைன்னு உனக்கே தோணும் அப்படின்னார். பயாதிரநாத் உபரத்தம் மன்சியந்தே துவா மகாரதாக ஏஷாம் சத்வம் பகுமதோ பூத்வா யாசசி லாகவம்னர். இல்லை கிருஷ்ணா, நான் வந்து பயந்தெல்லாம் ஓடலை, அர்ஜுனுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ், நான் அம்பை எடுத்தேன்னா இவெல்லாம் காலி, எனக்கு தெரியும் நான் ஒன்றும் இவெல்லாம் பயந்தன்லாம் நான் போகல, இவெல்லாம் இறந்து போயிடுவாளேன்ற பயத்தில் தான் ஒரு இதில் கருணையினால போகிறேன்னா. அப்போ கிருஷ்ணர் சொன்னால், இதெல்லாம் அவளுக்கு புரியாதுப்பா, நீ போகிற ஆரம்பிச்சாச்சு விட்டு போனேன்னா பயத்தினால போனால் தான் அவள் புரிஞ்சுப்பா. அதனால் என்ன பண்ணுவா, அவாச்ச பாதாம்ச பகூன் நதிஷ்யந்தி தபாஹிதாக, என்னை பற்றி கணம்னு பேசப்படா அர்ஜுனன் தானே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்போறா. ததஹ துக்கதரம்னு கிம்னு கேட்டார், அதை விட அவன் துக்கம் என்னன்னு கேட்டார். அதுக்கு மேலே ஒரு இது சொல்கிறார், ஹதோவா பிராப்சசி ஸ்வர்க்கம் ஜித்வாவா போக்ஷசே மகிம், இந்த தர்ம யுத்தம் இருக்கே ஜெயிச்சா இங்கே ராஜ்யத்தை அனுபவிக்கலாம், இல்லை இதில் உனக்கு வந்து உயிர் போகிறதா ஸ்வர்க்கத்துக்கு போகிறேன். ஏன்னா யுத்தத்தில் பிராணனை விடுறவாளுக்கு ஸ்வர்க்கம்ன்றது சாஸ்திரம் சொல்கிறது, அதனால் அவள் தைரியமாக சண்டை போடலாம், நல்லவேளை நமக்கு அந்த சந்தர்ப்பம் வரல, அவள் தைரியமாக சண்டை போடலாம் போயிட்டு.
தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தே யுத்தாய கிருதனிஷ்டேன்னு சொன்னார். அப்புறம் இது வந்து ஒரு மேலோட்டமான ஒரு காரணம் ஸ்வர்க்கத்துக்கு போகிறது அப்படின்னா, அடுத்து உண்மையாக சொல்ல போகிறார். முமுக்ஷோஹோ, முமுக்ஷோ என்ன பண்ணுன்னு கேட்டால், சுகதுக்கே சமே கிருத்வா லாபா லாபௌ ஜயாஜயோ தத்தோ யுத்தாய யுஜஸ்வ நைனம் பாபம் அவாப்சசி. அதாவது பாபம் வர்றதுக்கு பிரசக்தியே இல்லை எப்பன்னு கேட்டால், நீ இது வந்து மோட்சத்துக்காக இந்த காரியத்தை பண்ணச்சே, வெறும் யுத்தம் பண்ண போகிறேன்னு போனீங்கன்னா உனக்கு டவுட் வரலாம், இல்லை நான் ஜெயிக்கணும்னு சண்டை போடலாம், ஏகப்பட்ட நீயே ஒரு பலத்தை கல்பிக்கலாம். ஆனால் மோக்ஷன்ற ஒரு பலத்துக்காக இதை கர்மயோகமாக பண்ணினா உனக்கு கண்டிப்பாக பாபமானது வந்து சேரவே சேராது. அப்போ மனசு எப்படி இருக்கும், லாபாலாபம் ஜெய ஜெயம், லாப அலாப ஜெய அஜய, வெற்றியோ தோல்வியோ லாபமோ நஷ்டமோ அதில் உன் மனசு இருக்காது. ஏன்னா உனக்காக இந்த காரியத்தை பண்ணல. எப்பயுமே நம்ம பண்ணக்கூடிய காரியத்தை யார்கிட்ட நியமனம் வாங்கி பண்ணுறோம் வச்சுருக்கோம், அதுதான் சம்பிரதாயத்தில் ஒரு விஷயம். அவாவா என்ன பண்ணுவான்னு கேட்டால், ஐஷங்கிட்ட நியமனம் வாங்கி வந்துடுறேன்னு சொல்லுவாள், இல்லை ஆண்டவங்கிட்ட நியமனம் வாங்கி வந்துடுறேன். நான் பெரியவாக்கிட்ட சொல்லிட்டு பண்ணச்சு என்ன ஆகுதுன்னு கேட்டால், வி டோன்ட் டேக் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் தட். சொல்லாமல் காரியம் பண்ணிட்டு தான் வச்சுக்கோ, நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், நம்ம தான் சஜஸ்டே பண்ணோம். இப்போ நானாக பண்ணல, ஆச்சார நியமனம் பண்ணிட்டுருக்கேன். அப்போ இதில் வரக்கூடிய எந்த பலனும் என்ன சேர்ந்தது இல்லை, இல்லை பகவான் பண்ண சொன்னால் நான் பண்ணிட்டுருக்கேன், அவ்வளோதான் என்ன டியூட்டி. இது சக்ஸஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமான்னு கேட்டால், ஹவு டஸ் இட் மேட்டர் டு மீ. ஏன்னா நானாக உன்னை கல்பிச்சுன்னு இதை பண்ணுறேன், இதை திருப்பி காட்டுறேன், இதை திருப்பி காட்டுறேன்னு பண்ணச்சு, என்னால் முடியுமா முடியாதான்ற சந்தேகங்கள்லாம் வரும், இதெல்லாம் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, எனக்கு பண்ண சொன்னால் நான் பண்ணுறேன் அவ்வளோதான், யாராவது கேள்வி கேட்டால் அவ்வளோதான், முன்னாடி எடுத்து பண்ணிட்டுருக்கியே. ஐஷிகரே அப்படி தான் பண்ணார். கோபுரம் கட்டினப்போ பெருமாளோட நிசிம்மன் நியமனம் அவ்வளோதான், அவராக நம்மளாக பண்ண நினச்சினா தான் வரப்போகுது, வெட்டி தொழில் மேலே பயம் வரப்போகுது, பெருமாள் சொன்னால் நடத்துகிறேன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சுகதுக்கே சமயக்கிருத்துவா, சுகமோ துக்கமோ சமமான மனசோடு இருந்து பண்ணீன்னா நெய்வம் பாபம் அவாப்சசி, உனக்கு பாபமானது வந்து சேராதுன்னு சொன்னார். இப்போ 39 பார்க்கணும் இல்லையா. ஏவம் ஆத்ம யாத்தாத்மிய ஞானம் உபதிஷ்ய தத் பூர்வகம் மோக்ஷ சாதனபூதம் கர்மயோகம் பக்தும் ஆரபத்தேனர். இப்படி ஆத்ம யாத்தாத்ம ஞானம், யாத்தாத்மம்னா யதாத்ம, உள்ளது உள்ளபடி, இதுதான் ஆத்ம ஸ்வரூபம்ன்றத ஒரு 15 சொன்னார் அவங்ககிட்ட. அழியாதது அழிக்க முடியாதுன்னு சொல்லி அமைச்சார். சொல்லிட்டு இப்படிப்பட்ட உபதிஷ்ய இதை உபதேசிச்சுட்டு தத் பூர்வகம் மோட்ச சாதன பூதம் கர்மயோகம், கர்மயோகமானது நான் தெரிஞ்சுக்கணும் மோக்ஷ சாதன பூதம், மோக்ஷந்தான் அதுக்கு பலன். நம்ம லௌகீகமாக கர்மயோகம் பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பொருந்தாது. கர்மயோகம்ன்றது மோக்ஷத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு காரியம். மோக்ஷ சாதன பூதம் கர்மயோகம் பக்தும் ஆரபதே, அப்படிப்பட்ட கர்மயோகத்தை சொல்வதற்காக ஆரம்பிக்கிறார். ஏஷா தே அபிஹிதா சாங்கே புத்தி யோகே த்விமாம் ஷுணு புத்தியா யுக்தோ யயா பார்த்த கர்மபந்தம் பிரஹாஸ்யசி. ஏஷா தே அபிஹிதா சாங்கியே புத்தி யோகே து இமாம் ஷுணுனர். இந்த சாங்கிய யோகங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சாங்கிய யோகங்கள்லாம் இங்கே வந்து அந்த சாங்கிய ஃபிலாசபியோ யோக ஃபிலாசபியோ சொல்ல வரல, நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு நிறைய புஸ்தகங்கள்லாம் எழுதிட்டுருக்கா. இங்கே சொல்ல வந்த சாங்கியமானது ஞானம், யோகமானது கிரியா கர்மா, அது தெளிவாக இருக்கார். இப்போ உனக்கு சொல்லப்பட்டது எது, சாங்கிய புத்தி யோகே ஆத்ம ஞானம் து இமாம் ஷுணு, இப்போ இதை கேளுனர். எது புத்தியா யுக்தஹ யயா பார்த்த, யயா புத்தியா யுக்தஹ கர்மபந்தம் பிரகாசசி, எந்த ஒரு ஆத்ம ஞானத்தோட கூடி ஒரு காரியத்தை பண்ணுறியோ அப்போ அந்த கர்மாவானது நீ ஒட்ட போகிறது இல்லை. கர்மபந்தம் பிரகாசசின்னு கர்மபந்தத்தை நீ விட்டுடலாம். எப்பன்னு கேட்டால், சம்பிரதாய ரீதியாக சொல்லதா இருந்தால், நான் எம்பெருமானுக்கு சேஷ பூதன், பண்ணக்கூடிய கர்மா எல்லாம் அவனை சேர்ந்தது, அவனுக்கு இது கைங்கரியம், அவனோட பிரீத்திக்காக பண்ணுறேன், இல்லை அவனுடைய ஒரு கைங்கரியத்துக்காக பண்ணுறேன்ற புத்தியோடு பண்ணால் எந்த காரியமும் நமக்கு வந்து என்னாகும் கேட்டால், ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா ஆங்ஸைட்டி இருக்காது இல்லையா. எந்த ஒரு காரியம் நினச்சா ஆங்ஸைட்டி இருக்குது, ஐயோ நீ தலையை பண்ணுறோமே என்ன வரணுமே, 10 சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு காலே, ஆனால் நம்ம சாப்பிட்ணுமே நினச்சாதான் ப்ராப்ளம் வருது. பகவானுக்கு நீங்கள் பண்ண போகிறோம், அவன் நடத்திக்கிறான், எது இல்லையே இருக்கோ எல்லாம் அவன் பார்த்துமா அப்படின்னு பாரத்தை போட்டுட்டு பண்ணச்சே, அது கண்டிப்பாக நல்லா தான் நடக்கும். ஏன்னா ஆங்ஸைட்டி இருக்காது, மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, நான் பண்ணுறேன் எனக்கு நல்ல பேர் வரணும், எல்லாம் நல்லாக்கும்னு சொல்லணும் நினச்சி பண்ணச்சே தான், கூட உப்போ இதுவோ எல்லாம் கூட போகிறதுக்கு காரணமே அப்போ தான் வருது. அது மாதிரி என்ன பண்ணுறோம், புத்தியா யுக்தக ஏயா பார்த்த, எந்த ஒரு புத்தியோடு கூடு பண்ணச்சே கர்மபந்தம் பிரகாசிசி, அந்த கர்மத்திலேருந்து உனக்கு பந்தமானது நீ அதை விடுவிப்பாயினர். சங்கியா புத்திஹி, சங்கியான என்ன, புத்திஹி புத்தியின ஞானம், புத்தியா அவதாரணீயம் ஆத்மதத்துவம் சாங்கியம், புத்தியால்
அவதாரணியம்னு அறியப்பட வேண்டிய ஆத்ம தத்துவமானது இப்போ சாங்கியம்னு ஆச்சு. இந்த டெக்னிக்கல் இது, சாங்கியம்னா புத்தி, அந்த புத்தியால் தான் அந்த ஆத்ம தத்துவத்தை அறிஞ்சிக்க முடியும். வேற இந்திரியங்களால் அறிஞ்சிக்க முடியாது, கண்ணால் பார்க்க முடியாது, காதால் கேட்க முடியாது. அதனால ஆத்ம தத்துவத்துக்கு சாங்கியம் ஆச்சு. இப்போ ஞாத்தவ்யே ஆத்ம தத்துவே தத் ஞானாய யா புத்திஹி அபிதேயா நத்வேவாகம் இத்தியாரப்ய தஸ்மாத் சர்வாணி பூதானி இத்தியந்தேன சா ஏஷா அபிஹிதா. அப்படி ஞாத்தவ்யே ஆத்ம தத்துவே, அறிந்து கொள்ள வேண்டிய அந்த ஆத்ம தத்துவம் இருக்கே அது என்னாச்சு, தத் ஞானாய யா புத்திஹி, அந்த ஞானம் ஏற்படுறதுக்கு என்ன புத்தி தேவையோ, அபிதேயா அது எங்கேருந்து ஆரம்பித்தார், 12வது ஸ்லோகத்திலேருந்து நத்வே வாகம்லேருந்து ஆரம்பித்தார். அங்கே தான் சாஸ்திரமே ஆரம்பிக்கிறது, அதுலேயே ஆரம்பித்து தஸ்மாத் சர்வாணி பூதானின்னு 30வது ஸ்லோகத்தில் இப்போ முடித்தார். நம்ம அதை பார்த்தோம், இத்தியந்தேன அது முடிவாக ஏஷா அபிஹிதா உனக்கு அறிவிக்கப்பட்டது, அந்த ஆத்மாவை அறிந்து கொள்ளப்பட வேண்டிய ஞானம் இருக்கே அது உனக்கு சொல்லப்பட்டதுன்னர். ஆத்ம ஞான பூர்வக மோட்ச சாதன பூத கர்மானுஷ்டானே யோ யஹ புத்தி யோக வர்த்தவிய, ஆத்ம ஞான பூர்வக மோட்ச சாதன பூத கர்மானுஷ்டானம், அதாவது கர்மானுஷ்டானம் தான் அங்கே வேர்டு. கர்மானுஷ்டானம்னா கர்மயோகம், கர்மாவை பண்ணணும் இல்லையா, அது எப்படிப்பட்டது, மோட்ச சாதன பூத, மோட்சத்துக்கு சாதனமாக இருக்கக்கூடிய கர்மயோகம். அதுக்குள்ள என்ன தேவை, ஆத்ம ஞான பூர்வக, ஆத்ம ஞானம் அடைஞ்சு ஏற்பட்டு அதுக்கப்புறமா அந்த ஆத்மாவானது இங்கே இருக்க வேண்டிய வஸ்து இல்லை, ஒரு உபாயத்தை பண்ணி இது மோட்சத்தை, ஏன்னா நம்ம தெரிஞ்சுட்டோம் வச்சுங்கோ, அப்போ நம்ம திடீர்னு தோன்றுறது நம்ம இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லையேன்னு, அப்போ வேற எங்கேயோ போகணும், வேற எங்கேயோ போனோம் அப்போ என்ன பண்ணணும், அப்போ ஒரு உபாயத்தை பண்ணணும் அங்கேருந்து கிளம்புறதுக்கு, அப்போ என்னது, அதுதான் மோட்சம், மோட்சத்துக்குண்டான வழி அது பிரபத்தின்னு வச்சுப்போம். இப்போ அப்படி இல்லை, இங்கே கீதா சாஸ்திரம் பிரகாரம் பக்தி யோகமாக வச்சுருந்தாலும் மோட்ச சாதன பூத கர்மானுஷ்டானம், அப்படிப்பட்ட கர்மானுஷ்டானத்தை மோட்சத்துக்கு சாதனமாக பண்ணணும் இல்லையா, அதுக்கு யஹ புத்தி யோக வக்தவ்யா, என்ன புத்தியானது அந்த ஞானத்தை சொல்ல வேண்டுமோ, சஹ இக யோக சப்தேன உச்சதே. இங்கே யோகான்ற பதத்துக்கு நிறைய அர்த்தம் காமிக்க போகிறார், யோகா கர்மசு கௌசலம்னு நிறைய சொல்ல போகிறார். யோகா யோகானா நம்ம பண்ணுற யோகா இல்லை, அது வந்து அஷ்டாங்க யோகா, அது வேற இது. இந்த இடத்துல யோகான்றது நிறைய அர்த்தம் மேலே சொல்லப்படுறது எல்லாமே. யோகான்றது நிஷ்டை, இன்னும் கேட்டால் நிஷ்டன்னு சொல்லுவோம், நிஷ்டைன்னா அதுலேயே இருக்கிறது, அதுலேயே இருக்கிறது. அவர் யோகின்னு சொன்னால் அப்படி அதுலேயே நிஷ்டையாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அதுதான் இங்கே புத்தி யோகானா, அந்த புத்தியிலேயே ஊன்று இருக்கு, பிரதிஷ்டிதமாக இருக்கிறது. தூரேன ஹெவரம் கர்ம புத்தி யோகாத்துன்னு சொல்ல போகிற இடத்துல வரப்போகிறது. புத்தி யோகாத்துனா அந்த ஞான ஆத்ம ஞானத்தோடு பண்ணக்கூடிய கர்மாவை காட்டிலும் ஆத்ம ஞானம் இல்லாத கர்மாவானது ரொம்பவும் தாழ்ந்தது. தனக்காக ஒரு கர்மாவை பண்ணச்சு, அப்படிப்பட்ட பண்ணக்கூடிய கர்மா அந்த காரியம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப தாழ்ந்தது. அவரம் அவர அவரகனா கீழே, பரம்னா மேலே. எதை காட்டிலும் புத்தி யோகாது, அந்த ஆத்ம ஞானம் ஏற்பட்டு இது வந்து மோட்ச சாதனமாக பண்ணக்கூடிய காரியத்தை காட்டிலும், மோட்ச சாதனமாக இல்லாமல் அந்தந்த கர்மாக்கே பலன் உண்டு. எந்த ஒரு கர்மா பண்ணுறோமோ அந்த கர்மா அதாவது ஒரு பலனை கொடுக்குமா இல்லையா, அந்த பலன் மேலே ஆசைப்பட்டு பண்ணச்சு அது தாழ்ந்ததுன்னு சொல்ல போகிறேன். இதுஹி வக்ஷதே தத்ர யோக யா யோகே யா புத்திஹி வக்தவ்யா தாம் இமாம் அபிதீயமானாம் சுணு. அங்கே என்ன சொல்லணுமோ, என்ன புத்தி, அதாவது புத்தின்னு அந்த இடத்துல ஒரு மனோவிருத்தின்னு வச்சுக்கலாம், அந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு மனசனுடைய ஒரு மனசில் ஃபிக்ஸடாக இருக்கணும் இல்லையா, ஒரு விருத்தி, அது இப்போ சொல்லு. தாம் இமாம் அதை அபிதீயமானாம் சுணு, அதை இப்போ சொல்ல போகிறேன் கேட்டுக்கோன்ற. எயா புத்தியா யுக்தா கர்மபந்தம் பிரகாசசி, அதை எதை எது உனக்கு கூடித்துனா நீ கர்மபந்தத்தை விட்டுடுவியோ, அதை இப்போ சொல்ல போகிறார். இப்போ கர்மணா பந்தக சம்சார பந்தக இத்தியர்த்தக, கர்மணா பந்தக என்ன அர்த்தம் கேட்டால் இந்த சம்சார பந்தத்தை ஒழிக்கலாம்னு சொன்னார். அதாவது முன்னாடியே சொன்னால் அகங்காரம் மமக்காரம் ரெண்டு விஷயங்கள் இருக்குது, மமக்காரத்தை கூட விட்டுடலாம், அகங்காரத்தை விட முடியாது, ரொம்ப கஷ்டம். மமக்காரன்றது விட்டுடலாம் எப்படியோ கஷ்டப்பட்டு, ஆனால் அகங்காரம் இருக்க பாருங்க விடுறது ரொம்ப கஷ்டம். அகங்காரம் விடணுமான்றது வேறு விஷயம் முதல்ல, ஏன்னா அது பார்ட் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் சைக்காலஜிக்கலாக பார்த்தோம்னா. மமக்காரம் அகங்காரன்றத, அகங்காரன்றது முதல்ல நான் இருக்கேன்றது, மமக்காரன்றது இத்தனை பந்தங்கள் என்னுடையது, நான் என்னுடையது என்னுடையதுன்னு சொல்லிச்சு. இப்போ சரீரமே மமக்காரம் தான், நன்னா இருக்கு என்னுடைய உடம்புன்னு சொல்கிறேன் மமக்காரம், மம மமன என்னுடைய அகங்காரன்றது. இது ஒரு தான் சொல்வா, அந்த பட்டினத்தார் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து அவரை பற்றி சொல்லிச்சு எல்லாத்தையும் விட்டுட்டார், திடீர்னு வைராக்கியம் வந்துடுது, எல்லாத்தையும் விட்டுட்டு உதவி தருட்டு அப்படி சுற்ற ஆரம்பிச்சிட்டார், போயிட்டார்.
அப்போ ஒரு வயல்காட்டில் பறந்தாரா, பறந்தப்போ என்ன பண்ணாரா, ஜம்முன்னு தலைக்கு த கையோ இல்லை எதையோ இந்த தலைகாணி மாதிரி வச்சுட்டு பறந்தாரா, வரப்புன்னு சொல்கிறா. இல்லை கதையில் எப்பவுமே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ஷன்ஸ் இருக்கும். ஆக மொத்தம் தலைக்கு இதே வச்சுருந்தார், கையையோ ஒரு வெறுந்தரில் படுத்துக்காமல் தலைக்கு இதே வச்சுட்டு இருந்தார். அப்புறம் ரெண்டு பொம்மாடிகள் போனால் பார்த்தா பாரு இந்த பட்டத்தார பாரு எல்லாத்தையும் விட்டார், ஆனால் தலைக்கு சொகுசு கேட்கறது பற்றியா இருக்கு, வச்சு படுத்துட்டுருக்காரு பார்த்தியாருண்ணா. இவர் படுத்திருந்தவர் காதில் ஊந்தது, சும்மா இருக்க வேண்டியதான் ஞானினா உடனே கையை எடுத்துன்னு விட்டாரா, வெறுந்தரில் படுத்துட்டாரா, திரும்பி வரைச்சே பார்த்து பத்தியார் நம்ம சொன்னது காதில் ஊந்துருத்து அதை எடுத்து பார்த்து. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், எல்லாத்தையும் விட்டால் கூட தான் நான் இருக்கேன் அப்படின்றத அது வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் போனால் தான் சம்சார பந்தமானது போகும். அது எப்போ போகும்னா நம்மளால் நினச்சா ஓகே நீ கேட்ட லெக்சர் கேட்டோம் அப்படி விட்டாலாம் விட முடியாது. அது அந்த கர்மயோகத்தை வந்து பண்ணி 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 அதாவது அதை ஃபிக்ஸ் பண்ணணும் மைண்ட், அதில் அப்போ தான் அது போகும். அப்படி அதுக்கு எது தேவையோ அதை இப்போ சொல்ல போகிறேன்னு இப்போ ஆரம்பிக்கிறேன். பக்ஷியமான புத்தியுக்தசிய கர்மனக மகாத்மியமாக, அப்படி புத்தி புத்தியுக்தகனா அப்படி அந்த புத்தியோடு சேர்ந்த கர்மா இருக்கணும், அதனுடைய மகாத்மியத்தை சொல்கிறார். என்னது, நேகாபிக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மஹதோ பயாத் ந இஹ அபிக்ரமநாசஹ அஸ்தி. அதாவது கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம், கர்மயோகத்தை பண்ணி ஞானயோகத்துக்கு எலிஜிபிலிட்டியை வாங்கிட்டு, ஞானயோகத்தை பண்ணி பக்தி யோகத்துக்கு எலிஜிபிலிட்டி வாங்கிட்டு அப்புறம் தான் ஆத்மசாட்சி மோட்சத்துக்கு போகிறது. பட் கர்மயோகமே ஞானயோகத்தை உள்ளடக்கியதுன்னு சொல்ல போகிறார். கர்மயோகமே ஞானயோகத்தை உள்ளடக்கியது. அப்படி பண்ணச்சே ஞானயோகத்தை பைபாஸ் பண்ணிடலாமா? ஏன்னா அதை இது அந்தர்பாவம் எடுத்து வச்சுக்கோ. கர்மயோகத்தை பண்ணிட்டு நேராக பக்தி யோகத்துக்கே போயிடலாம், அது ஒரு வழி இருக்குது அப்படின்னார். அப்போ அது சிரேஷ்டம் என்னன்னு கேட்டால், ந இக அபிக்ரம நாசக அஸ்தி. பொதுவாக அபிக்ரம நாசகன்னா ஒரு காரியத்தை ஆரம்பிச்சுட்டு விட்டோம் வச்சுக்கோ, அதில் சில பாப்பங்கள்லாம் வந்து சேருது. இந்த காலத்தில் இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துலலாம் ஈஸியாக சொல்லிடலாம். எனக்கு நிறைய யாகயங்கள் பண்ணிட்டு இருந்தா, சில யாகயங்கள்லாம் பண்ணச்சே பாதியிலேயே கரெக்டாக பண்ண முடியல வச்சுக்கோ, ஏதோ உடம்புக்கு வந்துடுது இல்லை பிராணம் போய்டுறதுன்னா, அப்படி ஒரு யாகத்தை ஆரம்பிச்சுட்டு பாதியில் நிறுத்தினா பிரம்மராட்சசனாக போயிடுவாங்க. ஆமாம், பிரம்மராட்சசனாக போக வேண்டியதுதான். அப்படியே அதுக்கு சில இதெல்லாம் இருக்குது. இந்த காலத்தில் நம்ம பண்ணுறதில் வச்சுக்கோ சேஃபாக இருக்கும், நம்ம பண்ணுறதே இல்லை. அதனால் பாதி பேருக்கு எதுவுமே தெரியாத வேடிக்கை எங்கள் வாதியார் சொல்வார். இந்த காலத்தில் புரோகிதால் இருக்காங்களோ அவளுக்கும் பாதி தெரியறதில்ல, வசதியாக தான் இருக்குது, ரெண்டு பேருக்கும் தெரியாது. அதனால் எத்தனாலும் ஓகே தான், கர்மா முடிஞ்சிடுறது. போய் வந்து கரெக்டாக வந்து ஆஃபீஸ் போன நகை எடுத்துருந்தான். சரி வாப்பா உட்கார், ரொம்ப மணிக்கு வந்து உட்காந்தா, ஏதோ காரியம் ஸ்ராத்தமோ ஏதோ உட்காந்து என்ன பண்ணாருன்னா, ஏதோ வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்தாராம். உரிச்சு கொடுத்துட்டு ஏதோ சொன்னார், சொல்லிட்டு சுவாகான்னு சொன்னார். இவனுக்கு சுவாகா மட்டும் காதில் விழுந்தது, டவால் வாயில் போட்டுருந்தான். டே அது உனக்கு இல்லை அக்னி அக்னிக்குன்னாரா. சரி வாயிலே எடுத்து அக்னியில் போட்டுட்டானா, எடப்பா எச்ச பண்ணி போட்டு என்னடா ஜலத்தை எடுத்து போட்டுட்டான், ஜலத்தை எடுத்து கொட்டுட்டா சரியா போச்சு. ஆக மொத்தம் காரியம் முடிஞ்சு போச்சுன்னு வேடிக்கையா சொல்லுவா. ஒண்ணுமே தெரியல அந்த காலத்துல கர்த்தாக்களுக்கு, சுவா நம்ம சாப்பிட நினைச்சிட்டு இருக்கான், எச்சையா எடுத்து ஜலத்தை கொட்டி முடிச்சுட்டானு. அந்த மாதிரி இந்த காலத்துல நமக்கு ரொம்ப சேஃபா இருக்கும். பண்ணாதுன்னு ஆரம்பிச்சு விட்டாதுன்னு தோலும் ஆரம்பிக்கவே வேண்டாம். அது மாதிரி இந்த கர்மயோகம் பண்ணச்சு அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வராதுன்ற. இது இப்படி வச்சுக்கோ, லிப்ட்ல போற மாதிரி, படிக்கட்டுல ஏறி போற மாதிரி, படிக்கட்டில் ஏறி போயிட்டு நம்மளால் முடியல அப்படின்னா அங்கேயே உட்கார் ரெஸ்ட் எடுத்து அப்படியே மேலே போக வேண்டியது தான். அடுத்து இதுவரை முடியல என்னால், ஐ டேக் அ பிரேக் சொல்லிட்டு எடுத்துக்கலாம். லிஃப்ட்டில் கிளம்பி மாட்டிக்கிட்டோம் வச்சுக்கோ, போய் நொடல இருந்துருத்துனா திருப்பி இறக்கி விட்டுடுவாங்க, லிஃப்ட் சரியாக ஒர்க்கால வா அப்படின்னு இருக்கு. அப்போ ஞான யோகத்தில் போகிறவங்க ரிஸ்க் ஜாஸ்தி, விழுந்தா மேலேருந்து கீழே தொப்புன்னு வேணும். ஆனால் கர்மயோகம் பண்ணுறவங்களுக்கு அப்படி இல்லை, அப்படியே அங்கே போய் முடியலன்னு சொன்னால் கூட அந்த ஃப்ளோர் வரைக்கும் அங்கே அது நிரந்தரமாக ஆயிடுறது. அப்புறம் மேற்கொண்டு அங்கேயே அப்படி மேலே ஏறி போக வேண்டியது. அதான் நான் இக அபிக்ரம நாசக அஸ்தி, எடுத்துன எஃபர்ட்டு வேஸ்டாக போகாதுன்னு அர்த்தம். நம்மளே சில காரியங்கள் பார்க்குறோம், சில காரியங்கள் பண்ணச்சே பாதி நிறுத்திட்டோம் வச்சுக்கோங்கோ, போனது போச்சு அவ்வளோதான். கிச்சன் தான் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சொன்னால் புரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும், அதாவது இது டிஸ்கிரிமினேஷன் வச்சுக்காதீங்கோ. எனக்கு தோன்றது நிறைய விஷயம் அங்கே தான் யோசனை ஈஸியாக புரியுது. சிலதெல்லாம் ஊற வச்சுட்டோ போயிடுது அப்படின்னா அந்த டைம் பாஸ் ஆகிட்டுனா அது யூஸ் பண்ண முடியாது திருப்பி, அவ்வளோதான்.
ஆனால் இந்த மாதிரி கர்மயோகம் நினைச்சுன்னு கேட்டால் பண்ண வரைக்கும் ரிசல்ட் உண்டு, அது அழியாது, அங்கேருந்து கண்டிப்பாக பண்ணுறேன். ந இஹ அபிக்கமநாசக அஸ்தி பிரத்யவாயக ந வித்தியதே, பாபம் வந்து சேராது. அந்த எக்ஸாம்பிளில் பார்த்தோம், பிரம்மராட்சசனாக போயிட்டேன், யாகம் பற்றி பிரம்மராட்சசனாக போயிட்டேன், அந்த மாதிரி பாபம் வந்து சேராது. ஸ்வல்பமபி எஸ் தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாது, என்ன அர்த்தது, பெரிய பயத்திலேருந்து நம்மளை காப்பாற்றுறது கொஞ்சோண்டு இருந்தால் கூட இட் வில் ஹெல்ப் அஸ் டு கெட் இட் ஆஃப் சம்சாரம் சொல்லப்படுறது. இஹ கர்மயோகே ந அபிக்கமநாசக அஸ்தி, இஹன்னு சொல்லிச்சு கர்மயோகத்தில் ந அபிக்கிரமநாசக அஸ்தி, ஆரம்பித்து அந்த பலன் இருக்கணும், அந்த பலனானது போகாது அழியாது. 10% பண்ணால் அந்த 10% என்ன பலனோ அது அப்படியே இருக்கும். அபிக்கிரம ஆரம்ப அபிக்கிரமனது ஆரம்ப நாசகனது பலசாதன பாவநாசக, அபிக்கிரமன்னு ஆரம்பம் அர்த்தம், நாசகன பலசாதன பாவநாசக, அந்த பலன் கொடுக்கக்கூடிய அந்த பாவமானது போகாது அப்படியே இருக்கும். ஆரப்தசிய அசமாப்தசிய விச்சின்னசிய அப்படி ந நிஷ்பலத்துவம், ஆரம்பிச்சுட்டு அசமாப்தசிய முடிக்காமல் விட்டது, அதனால விச்சின்னசிய ரேட்டில் தடைப்பட்டு போயிடுது. ஏன்னா சில யாகங்கள்லாம் 15 நாள் பண்ணோம், 30 நாள் பண்ணோம், 7 யாகம் சில ரொம்ப நாள் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி பண்ணுறதா இருந்தால் தசரதன் வந்து ஸ்ரீமத் ராமாயணத்தில் பயப்பட்டான், புத்திரகாமேஷ் யாகம் பண்ணணும், அவ்வளோ லேசான காரியம் இல்லை பண்ணுறது. நம்மளாம் ஒரு ஸ்ராத்த காரியம் வந்தாலே அவ்வளோ பயமாக இருக்குது, நல்லபடியாக முடியணுமே, உலகப்பட்ட காரியம் இருக்கா தலையே இந்த பண்ணுறதுக்கு, ஒரு பண்ணுற ஒரே வைத்தியகரமான அதுவாக தான் இருக்கும் வச்சுக்கோங்க. அப்போ தசரதன் பண்ணிச்சு பயந்து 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 பண்ணேன்னா ஒன்று விதமான எந்த பிரேக்கும் வந்துடக்கூடாது, வந்துடுதுன்னா பாப்பங்களை அது சேர்றது. அது மாதிரி விச்சின்னசிய அப்படி ந நிஷ்பலத்துவம், ஆரப்தசிய விச்சேதே பிரத்யவாய அப்படி ந வித்தியதே, பலன் கிடைக்காமல் போகாதுன்றது கிடையாது, பாபமும் வந்து சேராது அப்படின்னர். அஸ்ய கர்மயோக்யா கர்மயோகாக்கிய ஸ்வதர்மஸ்ய ஸ்வல்பாம்சா அப்படி மகதோ பயாது சம்சார பயாது திராயது, பலன் கொஞ்சம் இருந்தால் கூட சம்சார பயத்தை அதை காப்பாற்றுறதுனர். அயம் அர்த்தக பார்த்த நெய்வேக நாமுத்திர விநாச சஸ்ய வித்தியதே அப்படின்னர் சொல்லப்படுற 6ஆம் அத்தியாயத்தில். இது உத்தரத்திர பிரபஞ்சிஷ்யதே, இங்கேயும் சரி அமுத்திரனா வேறு உலகத்தில், இது வந்து பாயிண்ட்ஸ் ஏர்ன்டு ரெடீம் பண்ணுற வரைக்கும் இருந்து ரெடீம் பண்ண மறந்துட்டாலும் பாயிண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், எக்ஸ்பைரி கிடையாது அந்த பாயிண்ட்ஸுக்கு. 30th June அப்புறம் உங்கள் பாயிண்ட்ஸ்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் ரெடியும் பண்ணடி கூட இருக்க வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குமா. இது அந்த கர்மயோகத்தை பண்ணி பாதி நிறுத்தினா கூட. அந்யானிஹி லௌகிகாணி வைதிகாணி ச சாதனானி விச்சின்னானி நகி பல பிரசவாய பவந்தி பிரத்யவாயாயச்ச பவந்தி. இப்படி கர்மயோகத்தை கொண்டு பண்ணாத லௌகிக வைதிக கர்மங்கள்லாம் இருக்கேன், அதெல்லாம் என்னாகும், பலத்தையும் அது கொடுக்காது. அப்படி விட்டு போச்சுன்னா பிரத்யவாய பாபத்தை, பிரத்யவாய பாபம்னா பண்ண வேண்டிய கர்மாவை பண்ணாட்டி பிரத்யவாய பாபம்னு சொல்லுவாங்க, அதாவது நித்திய கர்மா சந்தியாவந்தனாதிகள்லாம் இருக்கணும், அதெல்லாம் பண்ணால் என்ன பலன் கேட்டால் ஒரு பலனும் கிடையாது, பண்ணலனா பிரத்யவாய பாபம் சேர்றது. ஸோ பாப்பத்தை தடுக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணியே ஆகணும் சந்தியாவந்தனாதிகள் தான். அப்படி அந்த இந்த கர்மயோகமாக பண்ணாட்டி இதெல்லாம் வந்து சேரும்னு சொன்னார். காமிய கர்ம விஷயாயா புத்தேகே மோக்ஷ சாதன பூத்த கர்ம விஷயாம் புத்தி விஷநஷ்டி, அதாவது இப்போ கர்மால் நிறைய விதம் இருக்கு, நித்திய கர்மா நைமித்திக கர்மா காமிய கர்மான்னு இருக்கு, காமிய கர்மான ஒரு பலனை குறித்து பண்ண வேண்டியதாக இருக்கு, அதுலேயும் என்னன்னு கேட்டால் அதையும் எம்பெருமானுக்கு வந்து ஒரு கைங்கரியமாக நினைச்சிட்டு பண்ணோம்னா அந்த பலனை ஒட்ட போகிறதுன்னு சொல்லப்படுறேன். ஏன்னா அதுக்கு சொல்கிறார், வியவசாயாத்மகா புத்தி ரேகேக குருநந்தன பகுஷாக்கா ஹினந்தாச புத்தைய அவ்வசாயினாம், விவசாய விவசாயனாலே நிச்சயம்னு அர்த்தம், நிறைய அர்த்தம் இருக்குது, விவசாயம்னா ஹார்ட் ஒர்க் இருக்குன்றது, அதனால தான் விவசாயின்னு சொல்கிறோம் தமிழில், விவசாயியும் விவசாயி, விவசாயினாலே உழைப்பாள்னு அர்த்தம், அதான் விவசாயி. இந்த இடத்துல என்னன்னு கேட்டால் ஒரு ரெசல்யூஷன், ஒரு ஃபிக்சட்னஸ், விவசாயாத்மிகா புத்திஹி ஏக இக இகன்னு சொல்லிச்சு எல்லாம் கர்மயோகா. போன பத்தியத்துலேயும் பார்த்தோம் ந இக அபிக்கிரமநாசகம்னு சொன்னார், இகனா சொல்ல வந்த கான்டெக்ஸ்ட், இன் திஸ் கான்டெக்ட் சொல்லணும்னா இங்கிலீஷில் மாதிரி இங்கே இங்கே இங்கேன்னா இப்போ கர்மயோகத்தில் வியவசாயாத்மகா புத்தி ஏக இக குருநந்தன, ஏகா இக குருநந்தன, குருநந்தன அர்ஜுனா கர்மயோகத்தில் இந்த ரெசல்யூட் மைண்ட் இருக்கணும், இது வந்து ஒன் பாயிண்டட். ஏன்னா கர்மயோகம்ன்றது ஒரு சீரீஸ் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ், ஒரு கர்மா பண்ணுறது இல்லை. கர்மயோகம் என்ன கேட்டால் பண்ணக்கூடிய எல்லா கர்மாவையும் எனக்காக பண்ணல, பலனுக்காக பண்ணல, பெருமாளுக்காக பண்ணுறேன்னு பண்ணுறது. அப்போ வேறு வேறு காரியத்துக்கு வேறு வேறு பலன் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து 10 காரியம் பண்ண வச்சுக்கோம், கர்மயோகம் ப்ராக்டிஸ் பண்ணாருன்னா 10 காரியம் பண்ணோம் அப்படின்னா 10 காரியத்துக்கும் வேறு வேறு பலன் உண்டு. ஆக்சுவலாக
அப்ப காத்தால ஃபர்ஸ்ட் வந்து நான் கரித்த பண்ணா அதோட பலன் வேற, ரெண்டாவது கிரகத்துக்கு பலன் வேற. இப்படி இண்டிவிஜுவலா பார்க்கச்சே பத்து காரியத்துக்கு பலன்கள் வேறையா இருந்தாலும், பட் இவருடைய ஒரே பர்பஸ் என்ன, இப்போ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றாரு. அப்ப என்னாச்சுன்னு கேட்டா புத்தி நிச்சயமா இருக்கு. ஒன்னுடத்தோட பலத்துல இவருக்கு புத்தியே போல, இதுக்கு என்ன பலனா வந்துட்டு போட்டோம், ஆனா பண்ற பர்பஸ் என்ன, பெருமாளுக்கு கைங்கரியம். அப்ப என்ன அர்த்தம் கேட்டா புத்தியானது ஏகா, அது சிங்கிள் பாயிண்டடா இருக்கு. வேற பகுஷாக்கா ஹெனந்தாச்ச புத்தய அவ்வசாயினாம். இப்படி கர்மயோகம் பண்ணாம இண்டிவிஜுவல் கர்மா கொடுக்கக்கூடிய பலன் மேல ஆசை வச்சுட்டு பண்றவாளுக்கு அந்தந்த பலன் கொடு, அந்தந்த கர்மா அந்தந்த பலன்னு புத்தியானது பிரிஞ்சு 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 இருக்கு. இஹ சாஸ்திரியே சர்வஸ்மின் கர்மணி, இந்த கர்மயோகத்துல சர்வஸ்மின் கர்மணி எல்லா கர்மாவளையும் விவசாயாத்மிகா புத்தி ஏகா. விவசாயாத்மிகானா அந்த நிச்சயமான புத்தியானது புத்திஹி ஏகான்னு சொல்லிச்சு, மைண்டானது ஃபோக்கஸ்டாக அர்த்தம். இங்கே அங்கே அலபாயில் ஒரே பலன் தான் அப்படின்ட்டு இருக்கு. முமுக்ஷுனா அனுஷ்டேயே கர்மணி புத்திஹி விவசாயாத்மகா புத்திஹி. ஏன்னா முமுக்ஷுன்னு சொன்னாலே மோட்சத்தில் எவனுக்கு ஆசை இருக்கோ அவன் தான் முமுக்ஷு. அப்போ அவன் பண்ணுற எந்த கர்மாவுக்கும் அவனுக்கு பலன் கேட்டால் மோட்சம்தான். அவாந்திர பலனும் கிடையாது. இப்போ இது கொடுக்க போகிறது இது கொடுக்க போகிறதுன்னா அந்த பலன் மேலே அக்கறையே இல்லை. ஏன்னா அதான் பலத்தியாகம் பண்ணியாச்சு, மோட்சம்தான். விவசாயனா என்ன, நிச்சயா விவசாயோ நிச்சயா, விவசாயம்னா நிச்சயமா நிச்சயம் ரெசல்யூஷன். சாஹி புத்திஹி ஆத்ம யாத்தாத்ம நிச்சய பூர்விகா. அப்படி எப்படி கிடைக்கும் அது, அது வந்து ஆத்ம யாத்தாத்ம நிச்சய பூர்விகா. முதல்ல இப்போ மேலே சொன்னால் கீழே சொன்னாலும் அந்த ஆத்ம ஞானம் ஏற்பட்டாதான் இந்த சிங்கிள் பாயிண்ட் ரெசல்யூஷன் வந்து கிடைக்கும்னர். காமிய கர்ம விஷயாத்து புத்திஹி அவ்வசாயாத்மிகா. காமியத்துக்காக பண்ணக்கூடிய கர்மா இருக்கே, இந்த கர்மாவை நான் இதுக்காக பண்ணுறேன், ஒரு புத்திரனுக்காக பண்ணுறேன், இல்லை ஸ்வர்க்கத்துக்காக பண்ணுறேன்னு சொல்லி பண்ணச்சு, அந்தந்த பலனை குத்து நோக்கி பண்ணச்சு, அது அவ்வசாயாத்மிகா இருக்குது, அனிச்சிதமாக இருக்குது. தத்ரஹி காமாதிகாரே தேகாத்து அதிரிக்த ஆத்ம அஸ்தித்வ ஞானம் மாத்திரம் அபேட்சிதம். அப்போ அந்த கர்மாவை பண்ணுறதுக்கு ஒரு ஞானம் வேணும். இப்போ ஒருத்தர் ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்கு யாகம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்கு யாகம் பண்ணுறாருன்னா அவருக்கும் ஆத்மா வேற சரீரம் வேறு ஞானம் தேவை தான். அந்த ஞானம் இல்லாட்டி ஏன் ஸ்வர்க்கத்துக்கு போகிறான், இங்கேயே இருப்பானே. சரீரமும் ஆத்மாவும் ஒன்றுன்னு சொல்லிச்சு, அப்போ ஸ்வர்க்கத்துக்கு மேலே நம்பிக்கை வரப்போகிறது இல்லை. பட் ஸ்வர்க்கம்னு ஒன்று இருக்குது, அந்த ஸ்வர்க்கத்துக்கு நான் போகணும்னா அப்போ ஆத்மா வேற சரீரம் வேறு ஞானம் அங்கேயும் தேவைப்படுறது. அந்த ஞானம் இல்லாமல் அந்த கர்மா பண்ண முடியாது. கர்மாதிகாரே தேகாத்து அதிரிக்த ஆத்ம அஸ்தித்வ ஞானம் மாத்திரம் அபேட்சிதம். அங்கே என்ன தேவைன்னு கேட்டால் தேகத்தை காட்டிலும் ஆத்மாவானது வேற, இந்த லோகத்துக்கு இந்த சரீரம் வேற லோகத்துக்கு போகிறதா இருந்தால் இந்த சரீரத்தோட போக முடியாது, அதனால் ஆத்மா மாத்திரம் போகிறது இத்தியாதியான ஞானம் இருந்தால் போகும் அப்படின்னார். ந ஆத்மஸ்வரூப யாத்தாத்ம நிச்சய, ஸ்வரூப ஞானமானது அவசியம் இல்லை. வெறுமை மேலோட்டமாக ஆத்மா வேற சரீரம் வேற அப்படின்னு ஞானம் இருந்தால் போரும் அதுக்கு. ஸ்வரூப யாத்தாத்ம நிச்சய அப்படி ஸ்வர்காதி பலார்த்தித்வ தத் சாதன அனுஷ்டான தத் பலானுபவானாம் சம்பவாத்து அவிரோதாச்ச. அதாவது ஸ்வரூப யாத்தாத்ம நிச்சய அப்படி, ஸ்வரூப யாத்தாத்மன்னா இப்போது ஆத்மஸ்வரூப ஞானம் இருக்கு இல்லையா, அது கிடைச்சாலும் ஸ்வர்காதி பலார்த்தித்வ தத் சாதன அனுஷ்டான தத் பலானுபவானம் சம்பவாத்து. இதுக்கும் ஸ்வர்காதி பலன்கள்லாம் கிடைச்சாலும் ஒன்றும் விரோதம் இல்லை அப்படின்னு இவாளுக்கும் தெரியும். ஆத்ம ஞானம் பூர்த்தியாக ஏற்பட்டவாளுக்கும் ஸ்வர்க்கத்துக்காக அனுஷ்டிக்க கர்மானாலும் பலம் இல்லை. இல்லை ஆத்ம ஞானம் பூர்த்தியாக ஏற்படாமல் வெறும் ஆத்மா வேற சரீரம் வேறுன்ற வெறும் ஞானம் இருந்தாலும் அது ஸ்வர்க்க பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு. சாயம் விவசாயாத்மக புத்திஹி ஏக பல சாதன விஷயத்தையா ஏகா. அப்படி இந்த விவசாயாத்மிகா புத்தியினா அந்த ரெசல்யூட்டாக இருக்கக்கூடிய புத்தியானது ஏக பல சாதன விஷயத்தையா, ஒரு பலத்தை கொடுக்க போகிறதுனால, மோட்சம்ன்ற பலத்தை கொடுக்க போகிறதுனால அது ஒன்றாகவே இருக்கிறது. நாட் மெனி ஏகஸ்மை மோட்ச பலாயகி முமுக்ஷோகோ சர்வாணி கர்மானி விதியந்தே. ஏகஸ்மை மோட்ச பலாயன்னு சொல்லிச்சு, ஒரே ஒரு மோட்சம்ன்ற பலனுக்காக குறித்து பண்ணுறதுனால அவனுக்கு எல்லா கர்மாவும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கான். அவ்வளோதான். ஏன்னா நிறைய கர்மான்னு சொல்லிச்சு டிஃப்ரென்ஸ் வரும், சின்னது பெருசு, இது சின்னதான சீக்கிரம் முடிக்கலாம் பெருசாக இப்படிலாம் கிடையாது. எல்லாமே மோட்சத்துக்காக பண்ணுறதுனால அவனோட அப்ரோச்சும் சேமாக ஸ்டாண்டர்டாக இருக்க போகுது. அத சாஸ்திரார்த்தசிய ஏகத்வாது சர்வ கர்ம விஷயா புத்தி ஏகா ஏவ. எதுக்காக அப்படி சொல்லான்னு கேட்டால், அதாவது மீமாம்சகா ரெண்டு ஸ்கூல் இருக்கு, பூர்வ மீமாம்சா உத்தர மீமாம்சா. இப்போது வேதாந்திகளில் ஒரு பக்ஷம் என்ன சொல்கிறான்னு கேட்டால், வேதத்தில் ரெண்டு பாகம் இருக்குது, கர்மகாண்டம் இருக்குது ஞானகாண்டம் இருக்குது.
சில வேதாந்திகள் சொல்கிறார் கர்மகாண்டம் தேவையே இல்லைன்னுட்டேன், கர்மகாண்டம் தேவையில்லை, ஞான காண்டத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போகிறோம், அதாவது உபநிஷத்துலாம் மட்டும் தெரிஞ்சுட்டா போகிறோம், அந்த ஞானம் வந்தால் போகிறோம், கர்மகாண்டம் தேவையே இல்லைன்னு அதை ஒதுக்கிடுறார். மீமாம்சகர் என்ன பண்ணுறான் கேட்டால், ஞான காண்டம் அவளுக்கு இம்பார்ட்டண்ட்டே கிடையாது, அவளுக்கு கர்மகாண்டம் தான் முக்கியம், அதாவது வேதம்னு எடுத்துட்டா ஃபுல் வேதமும் இம்பார்ட்டண்ட்டா இல்லை ஒரு போர்ஷனாக வேதம் தான் இம்பார்ட்டண்ட்டான்னு கேட்டால், ரெண்டு பட்சத்தார் இருக்கா, ஒரு பட்சம் மீமாம்சகர் என்ன சொல்கிறா கேட்டால், எங்களுக்கு பூர்வ பாகம் மட்டும்தான் இம்பார்ட்டண்ட்டு, உத்தர பாகம் எங்களுக்கு அவசியம் இல்லைன்ட்டா, அதாவது கர்மா, ஒருத்தன் பிறந்தான்னா அவன் எந்த வருடத்தில் பிறக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஒரு இனிஷியேஷன் இருக்கும், ஒரு யஜ்ஞோபவீதம் நடந்து அதுக்கப்புறமா அவன் அந்த காரியங்கள்லாம் பண்ணணும், இதில் தான் அவனுக்கு கர்மா பண்ணிகிட்டே இரு. எதுக்காக கர்மா பண்ணணும்னு கேட்டால், வேதம் சொல்கிறது பண்ணணும், பண்ணால் என்ன பலன் கேட்டால், சொர்க்கத்துக்கு வரமா சொர்க்கத்துக்கு போகலாம், புத்தன் வருமா புத்தன், இது மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்கறது. ஆக மொத்தம் இந்த ஜீவனமே கர்மா பண்ணுறதுக்காக தான், இது அதுக்கு கர்மட்டால்னு பேர். கர்மட்டால்னால் பிரம்ம அந்த கர்மாவை மட்டும் பண்ணுறது, பிரம்மஜானம் கிடையாது, பிரம்மத்தோட ஆக்யம் பகவானை பிரீத்தி பண்ணுறதுக்காக பண்ணுறேன் எல்லாம் கிடையாது, கர்மாவை பண்ணணும், பலத்தை அனுபவிக்கிறோம். இது இன்னொரு பக்கம் எடுக்க என்ன சொல்கிறான்னா, பூர்வகாண்டம் பண்ணது பிரயோஜனமே கிடையாது, அது வெறும் பந்தத்தை கொடுக்கக்கூடியது, அதனால் அதை விட்டுடணும், ஞான பாகம்தான் முக்கியம், அதனால் சன்னியாசம் வாங்கிட்டா மோட்சம், இது இன்னொரு வேதாந்திகள். அப்போ சன்னியாசம் வாங்கிட்டா பூர்வகாலத்தில் சொன்ன எந்த விஷயம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா எல்லாமே இங்கே பந்தத்தை கொடுக்குன்றது. ஆனால் விசிஷ்டாத்தியத்தில் என்ன கிடையாதுன்னா, வேதத்தை இப்படி பிரித்து பிரிக்கிறது நமக்கு ரைட்ஸே கிடையாது, வேதம்னா ஆஸ் அ ஹோல் டு பி ட்ரீட்டட் ஆஸ் ஒன், பூர்வகாண்டம் உத்தரகாண்டம். பூர்வகாண்டம் என்னன்னு கேட்டால் அதுவும் பகவத் ஆராதனை ரூபம்தான், எல்லா கர்மாவுமே இங்கே பகவானை ஆராதிக்கிறதுக்காக தான்றதான் இங்கே சம்பிரதாயம். அதனால் எதையும் விட வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ ஒருத்தரோட ஒரு கோடி ரூபாய் இருக்குது, பூரனுக்கு பந்தெல்லாம் வேண்டாம், ஒரு கோடி ரூபாய் விட்டுட்டேன்னு சொல்லி விட்டு வர்றது ஒரு வழி, இன்னும் நல்ல காரியத்தை செலவு பண்ணுறது ஒரு வழி தானே. அப்படி வரைச்சு இங்கே இந்த பூர்வ காண்டம் ஆனதும் யூ ஹவ் டு டேக் இட் இன் அக்கௌண்ட், வி டி நாட் ரிஜெக்ட் இட். எப்படி பண்ணலாம், அதை பகவத் ஆராதனமாக பண்ணால் அப்போ அதை பண்ணுறதுனால எந்த பந்தமும் ஒட்ட போகிறது இல்லைன்றது நிர்வாகம். அதனால தான் இங்கே மீமாம்சகம் வந்ததுக்காக சொல்கிறார், மீமாம்சகனாக இருந்தான்னா அவனுக்கு மோட்சமே கிடையாது, மீமாம்சகனுக்கு திருப்பி திருப்பி பிறந்த கர்மாவை பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ அவனுக்கு ஒரு ஒரு கர்மாவுக்கும் ஒரு பலன் உண்டு, அப்போ அந்த கர்மாவுக்கு இந்த பலன்றதுலேயே அவன் மைண்டு குறியாக இருக்கும் அவனுக்கு. பட் வேதாந்தியாக இருக்குச்சு, மோட்சம் குறியாக இருக்குச்சு, எல்லா கர்மாவும் அவன் ஒரு எல்லாம் ஒரே மாதிரி தான். அதனால தான் கைங்கரியம் வந்துடுச்சுன்னா எல்லா கைங்கரியும் ஒன்று தான், கைங்கரியம் வந்துடுச்சுங்க டிஃப்ரென்ஸே இல்லை, ஏன்னா எல்லா கைங்கரியத்தோட பலனும் ஒரே பலன் தான். அதில் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு, இந்த சம்பிரதாயமானது ஏன் இவ்வளோ வசத்தியானதுன்னா, தீர்த்த கைங்கரியமே சில பேர் பண்ணியிருக்கா. நேற்று கூட ஃபேஸ்புக்கில் இதில் பார்த்தேன், ஒருத்தர் மேல்கோட்லேயும் எங்கேயோ 30 வருஷமாக 10 வருஷமாக அந்த ஏதோ ஒன்று மட்டுக்க ஜலத்தை கொண்டு போய் தீர்த்த கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார், அதுலேயும் எண்டு கிடச்சிடுறது. அதுவும் அந்த கைங்கரியம் ஒன்று மட்டமான கைங்கரியம் இல்லை, அந்த கைங்கரியத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. அப்போ எல்லாமே கைங்கரியம்னு சொல்லிச்சு, ஒருத்தரை இதுக்கு இப்போ கிட்ட எழுந்துட்டுருக்கார், மூர்த்தி கிட்ட எழுந்துட்டுருக்கார், ஒருத்தர் கடைசியில் இருந்துட்டு எடுத்து பெருக்கின்றிருக்கார், ஏதோ பண்ணுறா, எல்லாமே கைங்கரியம் தானே. அதில் வேடிக்கை சொல்லுவா, இந்த பரிபாஷைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி, நம்ம இதில் அடியேன் தாசன் சொல்கிற வழக்கம் உண்டு, எங்கே சொல்லலாம் தெரியல. இங்கே ஒருத்தர் என்ன பண்ணார், அவருக்கு கிட்ட அதாவது எல்லாருக்கும் அதாவது ஐயங்கார்னு வச்சுக்கோ, ரொம்ப டிஃபிகல்ட் பீப்புள் டு ஒர்க் வித் தான். நான் ஒரு ஹைதராபாத்தில் இருக்கச்சு, நானே அந்த அப்படியே வாக்கிங் பண்ணேன் குழந்தைய தூக்கிட்டு, அப்போது நெத்தியில் திருமணம்லாம் பார்த்தோன்னே ஒரு லேடி வந்தாங்க, அவள் வந்து சொன்னால் ஊருக்கு பூசு, எங்கள் பார்த்து ஊருக்கு பூசுன்னு தெரிஞ்சுது, ஓ நீங்களா ஐயங்கார், ஆமாம் ஓ ஐயங்கார் வெரி நைஸ் பீப்புள் பட் டோன்ட் மிஸ்டேக் மீ வெரி டிஃபிகல்ட் டு ஒர்க் வித் அப்படின்னா, ஏன்னா அவ்வளோ ஈகோ அவ்வளோ எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க, இன்னும் மறக்க முடியாதுனால. அப்படி ஒருத்தர் வந்தார் அடியேன் அடியேன்னு சொல்லிட்டு இருந்தார், அர்த்தக்கர் திருமஞ்சனம் பண்ணிட்டுருக்கார், திருமஞ்சனம் பண்ணிட்டுருக்கார், பார்த்தா பார்த்ததில் ஜலம் காலியாகிடுது, ஜலம் காலியானோடனே சுவாமி போய் பின்னாடி கிணறு இருக்கு, இவரும் அடியேன் அடியேன் சொல்லிட்டு இருக்கார், சுவாமி போய் கிணத்துல இந்த குடம் ஜலம் எடுத்துன்னு வரோம் அப்படின்னு, இதுக்கு அடியன் தான் கிடச்சனா அப்படின்னாரு, இதுக்கு அடியன் தான் கிடச்சனா அப்படின்னாரு. ஏன்னா அவரை பொறுத்தருக்கு ரொம்ப மட்டமான காரியம், கிணத்துலேயும் ஜலத்தை கொண்டு வருது, வேறு ஏதாவது காரியம் சொல்லும், நான் வந்து இது எல்லா காரியமும் வந்து பெருமாள் கைங்கரியம் தான், இது வசதி மட்டம் எதுவுமே கிடையாது. அந்த புத்தி வந்துடுத்துனா ராமானுஜருடைய ஆக்ஞையில் திருமலையில் போய் ஒருத்தர் கைங்கரியமாக பண்ணியிருந்தார், பெருமத்து நந்தவனம் புஷ்பம் தோட்டத்தை செட் பண்ணி அனந்தாழ்வான், திருமலை அனந்தாவான வம்சமே இருக்கு இன்னைக்கு, அவள் கைங்கரியம் தோட்டத்தை பார்த்துக்கிறது அவன் கைங்கரியம், பெருமாள் வந்தார் பெருமாளை உட்கார வச்சுட்டு வெயிட் பண்ண காரியம் இருக்கு அப்படின்ட்டு, அது மாதிரி கன்விக்ஷன்.
அது எப்போ வரும்னு கேட்டால் அதை ஏக்க பல அந்த நிச்சயமான புத்தி எதுவாக இருந்தாலும் கைங்கரியம் எல்லா கைங்கரியத்துக்கும் பலன் பெருமாள் கைங்கரியம் பண்ணுறது தான் அப்படின்ற புத்தி அப்படி வரைச்சு நமக்கு எது இருக்காது. நம்மளாக கொண்டு வேற வேற அர்த்தத்தை கல்பிச்சோம்னா ஓ அது பண்ணால் அதுக்கு உண்டான பலன் வேற இதுக்கு பலன் வேறன்னு சொல்லச்சு புத்தியானது அளப்பாயிருது இதுக்கும் அதுக்கும். வேற எந்த கர்மா பண்ணாலும் பெருமாளை கைங்கரிப்பும் வரைச்சு அதனால தான் சங்கல்பம் சொல்லச்சே எல்லாமே வந்து கைங்கரிய ரூபம் இல்லை பகவத் பிரீத்தியர்த்தம்னு சொல்லி நாராயண பிரீத்தியர்த்தம் சொல்லிடுறோம் முதல்ல எல்லாமே அவனுக்காக பண்ணுறதுன்ட்டு. அதனால தான் திருப்பி திருப்பி அத்த சாஸ்திரார்த்தச ஏக்கத்துவாத்தம் சொல்றதுக்கு காரணம் இதுதான். அவ்யவசாயம் தூ ஸ்வர்க புத்திர பசு அன்னாதி பல சாதன கர்மா அதிகிருத்தானாம் புத்தய பல ஆனந்தியாத் அனந்தாக தத்ராபி பகுஷாக்காக. அப்படி பழத்தை மட்டும் ஒரு பிரயோஜனமாக பார்த்து பண்ணுறவாளுக்கு டிஃபிகல்டிஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கர்மாவுக்கு ஒரு ஒரு பலன், ஒரு கர்மாவுக்கு ஒரு பலன் தான் பரவாயில்ல. சில யாகங்களில் முக்கியமான பலன் உண்டு, அதர ஆன்சிலரியாக இந்த பெட்ரோல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பெட்ரோல் எடுக்கச்சே வெறும் அது மட்டும் வருது இல்லை, கூட இன்னமும் நிறைய விஷயங்கள்லாம் வருது. அது மாதிரி ஒரு கர்மாவுக்கு நிறைய பலன் இருக்கான். அப்போ ஒரு ஒரு கர்மாவுக்கும் பலன் வேறு, அதுக்குள்ளேயே நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. அதனால் அவளுடைய புத்தியானது நிச்சயமான தன்மையை அடைய முடியாதுன்ற இதுக்கு மேற்கொண்டு தசபூர்ண மாதம் சொல்ல நம்ம ஸ்கிப் பண்ணலாம். அதெல்லாம் டூ டெக்னிக்கல். ஏதோ துத்தம் பவதி நித்தியேஷு நைமித்திகேஷு கர்மசு பிரதான பலானி அபாந்தர பலானி செ யானி சூயமானானி தானி சர்வாணி பரித்தியஜ மோக்ஷைக பலத்தையா சர்வாணி கர்மாணி ஏக சாஸ்திரார்த்ததையா அனுஷ்டையானி. இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய கர்மாலாம் டோட்டலி ஏலியன் ஃப்ரம் வாட் இஸ் பிரிஸ்கிரைப் டு அஸ். அதனால் இதை புரிஞ்சுக்கிறது அந்த காலத்தில் என்ன பண்ணுன்னு கேட்டால் டெய்லி பண்ணக்கூடிய காரியத்தில் முக்கியமாக நித்திய கர்மா நைமித்திக கர்மா இதெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி ஒன்று ஒன்றுக்கும் பலன் வேறையா இருந்தால் கூட என்ன பண்ணோம் மோக்ஷீக பலத்தையா அவைகள்லாம் அந்தந்த பலத்தை விட்டுட்டு இதுக்கெல்லாம் மோட்சம் மாத்திரம்தான் ஒரே பலன் அப்படின்னு கர்மயோக சிந்தனையோட சர்வாணி கர்மானி ஏக சாஸ்திரார்த்தத்தையா அனுஷ்டேயானி எல்லாத்தையும் ஒரே இதுவாக லட்சியத்தோட பண்ணணும் அப்படின்னார். காமியானிச்ச ஸ்வர்ணாசிரம உச்சிதானி தத்தத் பலானி பரித்தஜ மோக்ஷபல சாதனத்தையா நித்திய நைமித்திகை ஏகீகிருத்திய யதாபலம் அனுஷ்டையானி இது. சரி நித்தியம் சொன்னார், நைமித்திகம் சொன்னார், காமிய கர்மம்னு சொன்னதுலாம் இருக்கே அதை என்ன பண்ணணும்னு கேட்டால் அதையும் அவாவா வர்ணாசிரமத்துக்கு உகந்த மாதிரி இருக்கக்கூடியதை அந்தந்த பலன்களை விட்டுட்டு அவைகளையும் எம்பெருமானுக்கு மோட்சம்னா என்ன கைங்கரியம் தான் வரணும் இல்லை. மோட்சம்னா ஏதோ அப்ச்ராக்ட் கான்செப்ட் இல்லை, மோட்சம்னா கைங்கரியம் தான் அவ்வளோதான். அந்த கைங்கரிய ரூபமாக எவ்வளோ முடியுமோ அதை பண்ணுங்க அப்படின்ட்டு பண்ண வேண்டாம்னு இல்லை. சிலதெல்லாம் சம்டைம்ஸ் லோக ஹித்தத்துக்காக சிலதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ மழை வேண்டி ஜபம்லாம் சொல்கிறா, இல்லாட்டி ஏதோ ஒரு டிஃபிகல்ட்டி போகிறதுக்காக சொல்கிறா வச்சுக்கோங்க. இப்போ சுவாமியை அபிதீஸ்தவம்லாம் ஸ்துதி பண்ணியிருக்கார். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இச்சையை முன்னிட்டு இருக்குது, காமியமாக சொல்லலாம். பட் அந்த காமிகரமாகவும் கடைசியில் பார்த்தா லோக ஹித்தத்துக்காக மழை பெஞ்சு இன்னும் பெருமாளுக்கு எங்கேயும் பண்ணலாம். அவ்வளோதான், அந்த புத்தியோடு பண்ணுறதுனால அவைகளையும் எவ்வளவு முடியுமோ யதாசக்தி அதை அனுஷ்டிக்கணும்னு தாத்பரியமானது. இப்படி சொன்னார். அடுத்து இப்போ அந்த காலத்தில் பாருங்கள், கிருஷ்ணர் அர்ஜுனர் காலத்திலேயே நிறைய எதிர்ப்பு இருந்திருக்கு வேதாந்தத்துக்கு. இப்போ அட்டாக் பண்ணுறார், அதை காமிய கர்மஹாதிகிருத்தான் நிந்ததி யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பிரபதந்த விபஷ்சிதா வேதவாதரதா பார்த்த நானிதஸ்தீதி வாதினஹ காமாத்மா அனஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பல பிரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகேஸ்வரிய கதிம் பிரதி போகேஸ்வரிய பிரசக்தானாம் பயாபகத சேதசாம் வியவசாய ஆத்மிகா புத்தி சமாதௌ ந விதீயதே. மூணு ஸ்லோகத்துக்கும் கடைசியில் தான் இம்பார்ட்டன்ட்டு. வியவசாயாத்மிகா புத்தி சமாதௌ ந விதீயதே, அவளுக்கு இந்த நிச்சயமான புத்தியானது ஏற்படுறது இல்லை. யாருக்குன்னு கேட்டால் யாம் இமாம் புஷ்பிதாம் வாச்சன் பிரபதந்தி அவிபஷ்சிதா. விபஷ்சித்னா ஞானம் உடையவன் ஞானி, அவிபஷ்சித்னா அஞ்ஞானி. என்ன அஞ்ஞானின்னு கேட்டால் வேதமானது மொத்தமும் ரெண்டு பாகம், ஒன்று வந்து எம்பெருமானை பற்றி சொல்ல வந்தது, எம்பெருமான தன்மைகளை சொல்ல வந்தது அது உபனிஷத்து. முன்னாடி இருக்கக்கூடியது அவனை எப்படி ஆராதிக்கலாம் சொல்ல வந்தது. ஆக மொத்தம் ரெண்டும் இம்பார்ட்டன்ட்டு. பின்பாகம் வேண்டாம் பெருமை பண்ணுறேன்னு சொன்னால் பிரம்மஞானம் ஏற்பட போகிறதில்லை. இல்லை முன்பாகம் வேண்டாம் பின்னாடி இருக்கிறது மட்டும் போகிறேன்னு சொன்னால் எப்படி உபாசனை பண்ண தெரிய போகிறதில்லை இப்போ. அதனால் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்டு. சில பேர் என்ன பண்ணுறா, யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பூர்வ மீமாசகர் சொல்கிறா, புஷ்பிதாம் வாச்சம்னா அப்படியே கேட்குறதுக்கு ஃப்ளவரி லாங்குவேஜ் சொல்கிறா பாருங்க, இங்கிலீஷ்லேயே இருக்குது ஃப்ளவரி லாங்குவேஜ்னு சொல்கிறார். என்னென்னா கேட்குறதுலாம் நல்லா இருக்குது, ஆனால் பூ மாதிரி தொட்டா கசங்கிடுறது, ஒன்றும் நிற்க சப்ஸ்டன்ஸில் நிற்க மாட்டேன்றது. புஷ்பிதாம் வாச்சம் பிரபதந்தி என்ன சொல்கிறாவாலாம்,
வேதவாத ரதா பார்த்த நானிய தஸ்தி இது வாதினஹ. வேற ஒன்றும் கிடையாதுப்பா, இவ்வளோதான் இருக்கு. டிசையர் தான் முழுக்க முழுக்க உனக்கு இந்த பலன் வேணுமா, இந்த கர்மாவை பண்ணு, இந்த பலன் அனுபவி. அதோட பலன் முடிஞ்ச உடனே திருப்பி வா, திருப்பி பண்ணு. எப்படி நதியானது மலையிலேருந்து பெருகிறது, நாட்டில் வருது, கடலுக்கு போகிறது, திருப்பியும் மலை நாடு கடல் இப்படி போகப்படுது, அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்றாலாம். காமாத்மான ஸ்வர்க்கபராக, காமாத்மனகனா காமன்னா அந்த இடத்துல ஆசை, பல ஆசைகள் இருக்கு. ஸ்வர்க்கபராக, ஸ்வர்க்கத்துக்கு போனோம். ஜென்ம கர்ம பலப்பிரதாம், என்னாச்சு இதெல்லாம் திருப்பி திருப்பி ரீபர்த்தை கொடுக்கக்கூடியது தான். ஏன்னா ஸ்வர்க்கத்துக்கு போனால் என்ன கேட்டாச்சுங்கோ, அது வந்து ஒரு ஸ்டார் இருக்கும் அதில் கீழே பார்க்கச்சு, வேலிட் ஒன்லி அன்டில் அப்படின்னு போட்டிருக்கோம் அந்த அந்த டிக்கெட்டில். நம்ம மாட்டுக்கு போய் பர்மனெண்டாக இருக்க முடியாது, அங்கேயும் தள்ளி விட்டுருவா, டைம் ஆகிடுத்து போ போயிட்டு வா அப்படின்னு தள்ளி விட்டுருவா. அது திருப்பி இங்கே வந்து திருப்பி பிறக்க வேண்டியது தான். அது மாதிரி அது என்னாச்சு, ஜென்ம கர்ம பலப்பிரதாம், திருப்பி திருப்பி பிறக்கிறதுக்கு ஒரு இதை கொடுக்கறது. கிரியா விசேஷ பகுலாம், நிறைய கிரியைகள் இருக்கு. போகேஸ்வரிய கதிம் பிரதி, போக ஐஸ்வர்ய லார்ட்ஷிப்பு என்ஜாய் பண்ணுறது ரெண்டுத்துக்கும் கொடுக்கக்கூடியது. அப்போ என்னாச்சு, போகேஸ்வரிய பிரசக்தானாம் தயா அபகிருத சேதசாம், இந்த போகங்கள் ஐஸ்வர்யங்கள் அது பின்னாடி போறவாளுக்கு, தயா அபகிருத சேதசாம்னா அவைகளால் அபகரிக்கப்பட்ட புத்தியை உடையவர்களுக்கு, விவசாயாத்மிகா புத்தி சமாதவும் ந விதியதே, இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கு, நிச்சயமான ஒரு எண்ணம் இருக்கு, அவ மனசுல வரவே வராது அப்படின்ட்டு. யாம் இமாம் புஷ்பிதா புஷ்பமாத்திர பலாம், ஒரு விரக்ஷம் எடுத்தோம்னா பூ மட்டும் எண்டு இல்லை அந்த விரக்ஷத்துக்கு, பூவுக்கு அப்புறம் காயாறுது, காய் பழமாயி திருப்பி போறது இல்லையா, அது வரைக்கும் போகாம என்ன தாத்பரியம் கேட்டால் மேலோட்டமான அர்த்தத்தை பார்க்குறா, எதுக்கு உள்ள கர்மா இருக்கு நீ என்ஜாய் பண்றதுக்கு தான் அப்படின்ட்டு. இப்போ அந்த சரீரம் எதுக்கு இருக்குன்னு கேட்டால் நம்ம நினைக்கிற மாதிரி இட் இஸ் சர்விங் அவர் பர்பஸ் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. அதுக்கு தான் அந்த கம்பெனி எக்ஸாம்பிள் அடிக்கடி கொடுக்குறது, இந்த டிபார்ட்மெண்ட்டில் சண்டை ஏன் வருதுன்னு கேட்டேன்னா, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் நினைக்கிறான் எண்டு நிட்ஸ்னு நினைக்கிறான். நம்ம டிபார்ட்மெண்ட்டு எங்கே போனாலும் சண்டை இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, எங்கே இருந்தாலும் எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதான் நாங்கள் பண்ணுவோம், அது இட்ஸ் நாட் இன் மேன். ஏன் கேட்குறேன்னா, அவன் வந்து காமன் இதை நினைக்கிறது இல்லை. ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, அதுக்கு மிஷன் மிஷன்லாம் இருக்குது, அதுக்கு ஹெல்ப் பண்ணுறவன் அது நினைக்கிறது இல்லை. எங்களுக்கு இதை பண்ணால் பாதகம் நாங்கள் பண்ண மாட்டோம்னா அவன் என்ன சொல்கிற மாதிரி, எங்களுக்கு இதை பண்ணால் நாங்கள் பண்ண மாட்டோம். இப்போ இந்த சண்டை வரதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், மேலோட்டமான வியூ, குடும்பம் நடக்கணுமே நினைக்கிறது இல்லை யாரும், என்னோட இது இதுதான், இங்கே தான் இருப்பேன், அங்கே தான் இருப்பேன், அதனால் என்னதுன்னு பிரச்சனைகள் நிறைய வருது. அப்படி ஏன்னா, யாமிமாம் புஷ்பிதா புஷ்பமாத்திர பலாம் ஆபாத ரமணீயாம் வாச்சம், மேலிருந்த வரியாக பகச்சு ஒரு மாதிரி இருக்குது கேட்கறதுக்கு. ரைட். அவிபஷ்டிதா, அவிபஸ்டிதனா அல்பஜ்ஞாக, மிகவும் குறைந்த அறிவை படைத்தவர்கள், போகைஸ்வரிய கதிம் பிரதி வர்த்தமானாம் பிரபதந்தி. போகம் என்ன, ஐஸ்வர்யம் என்ன, இதுக்கு பொண்ணு, ஏன்னா இதெல்லாம் வேறு யாரும் இல்லை, நம்மளே தான் திருப்பி பார்த்தா வச்சுக்கோ, நம்மளே கடைசியாக பார்க்கச்சு கம்ஃபர்ட் தான் பார்க்குறோம் எல்லாத்துக்கும். ட்ரெயினில் ஏசி கிடச்சா வரேன், இல்லாட்டி வரமாட்டேன், போய் அங்கே சேவிக்கணுமே போகணுமே அது நமக்கு புரியல, போகிற ஜேர்னி எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், இருந்தால் வரேன் இல்லாட்டி வரது இல்லைன்னு நினச்சி பார்த்தா சின்ன வயசில் நடந்தே போயிருக்கோம், 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் ட்ரெயினை ஏறி இதே திருப்பதிக்கு, அங்கேயே காலங்காத்தால் எழுதி எத்தையோ கட்டி எடுத்துட்டு மலையில் ஏறி நடந்து போயிருக்கோம். இன்றைக்கி வந்து கேட்டால் உங்களுக்கு புக் பண்ணால் கேப் ஆற்று வாசலுக்கு வருது, ஆக்சிடென்ட் போகிறத கொண்டு வந்து விடுறான், இன்றைக்கி நம்மளால் போக முடியல, அன்றைக்கி போயிட்டு தான் இருந்தோம், ஏன்னா இப்போ சுகம் கண்டு போயிடுது உடம்பு. அது மாதிரி நமக்கும் இந்த மேலோட்டமான அந்த சுகம் தெரியறது இல்லையா, அது மாதிரி அல்பஜ்ஞாக போகேஸ்வரி கதின் பற்றி வர்த்தமானம் பிரவதந்தி. வேதவாத ரதாக வேதேஷு ஏ ஸ்வர்காதி பலவாதாக தேசு ரத்தாக, ஏன்னா கண்ணுக்கு தெரியக்கூட பலன்கள் சொல்கிறது பூர்வகாண்டமானது. புத்தன் வேணுமா யாகம் பண்ணு, பசு வேணுமா பண்ணு, இந்திரியங்கள் நல்லா இருக்கணுமா பண்ணு, இதெல்லாம் பார்க்கக்கூடிய பலனாக இருக்குது. மோக்ஷம்னு சொன்னால் வச்சுக்கோங்க, அது ரொம்ப நம்பிக்கை சத்தம் ஏற்பட மாட்டேன்றது. அதனால் இவன் என்ன பண்ணுறா, தேசு சக்தாக ந அந்நியதஸ்தி, இதற்காட்டிலும் வேற கிடையாது இது வாதினக, தத் சங்காதிரேக்கேன ஸ்வர்கா ஸ்வர்காதேகே அதிகம் பலம் ந அந்நியதஸ்தி இது வதந்தக, ஸ்வர்க்கத்தை காட்டிலும் வேற பலன் கிடையாது, அதனால் அதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணு அப்படிங்கிறான். காமாத்மனக காமப்பிரபண மனசக, காமாத்மனகன அந்த காமம்னா டிசையர்ஸ், அதில் ஒரு எக்ஸ்பர்ட் எக்ஸ்பர்டைஸ் அவளுக்கு, ஸ்வர்க்கபராக ஸ்வர்க்கபராயனாக ஸ்வர்காதி பல அவசானே புனர்ஜென்ம கர்மாக்கிய பலப்பிரதாம் கிரியா விசேஷ பகுலாம் தத்வஜான் ரஹிததையா கிரியா விசேஷ பிச்சுராம் தேஷாம் போகேஸ்வரே கதிம் பிரதி வர்த்தமானாம் யாம் இமாம் வாச்சம் ஏ பிரபதந்தி இது சம்பந்தா. ஸ்வர்க்கபலன் முடிஞ்ச உடனே திருப்பி புனர்ஜென்ம, புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு சொன்னார் சங்கராச்சாரியர். அது மாதிரி
புனர்ஜென்ம கர்மாக்கிய பலப்பிரதம். திருப்பியும் இந்த டிக்கெட் ஆனது நாட் அ ஒன் வே டிக்கெட், போயிட்டு திரும்பி வர வேண்டிதான் சொர்க்கத்துக்கு போயிட்டு. அப்படி திரும்பி வந்து கிரியா விசேஷ பகுலாம், திருப்பியும் நிறைய காரியங்களை பண்ணி தத்துவ ஞான ரஹிதத்தையான தத்துவ ஞானம் இல்லாமையே திருப்பி திருப்பி இதிலே உழுந்துட்டுருக்க வேண்டியதா அப்படிங்கிறார். தேஷாம் போகேஸ்வரிய பிரசக்தானாம் தயா வாச்சா போகேஸ்வரிய விஷயையா அபகிருத ஆத்ம ஞானானாம் யதோதிதா வியவசாயத்மகா புத்தி சமாதௌ மனசி ந விதியதே. இதில் சுவாரஸ்யம் வந்து சமாதினா அந்த இடத்துல மனசுன்னு அர்த்தம் பண்ணுற, சமாதௌனா மனசி, அவளுடைய மனசில் வியவசாயாத்மகா புத்தி நிச்சயமான புத்தியானது ஏற்படுறது இல்லை. திருப்பி திருப்பி அவளுக்கு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஒரு நிச்சயம் இல்லாத புத்தியானது ஏற்பட்டுருக்கு. யாருக்குன்னு கேட்டால் போக ஐஸ்வர்ய ரத்தால இருக்கு அவளுக்கு. சமாதியத்தை அஸ்மின் ஆத்மஜானம் இது சமாதி மனஹன்னு அர்த்தம் பண்ணலாம். சம்ஸ்கிருதத்தில் மாத்திரம்தான் எந்த பதத்தை எங்கே வேணால் லிங்க் பண்ணலாம். ஒரு பிக்ஷுக்காரன் தான், பிக்ஷுக்காரனா பிச்சைக்காரன், ராஜா பார்த்து ஏதோ ஒரு ஸ்துதி பண்ணி ஏதோ ப்ரைஸ் வாங்கலாம்னு பார்த்தான். போய் சொன்னால் ராஜா நீயும் லோகநாதன் நான் லோகநாதன் அப்படின்னா, நீயும் லோகநாதக நான் லோகநாதக அப்படின்னா. ராஜா கேட்டால் எப்படி ரெண்டு பேர் லோகநாதனாக இருக்க, நான் தான் லோகநாதன் கேட்டான். அதுக்கு சம்ஸ்கிருதம் இடம் கொடுக்கறது, லோகானாம் நாதகன்னு ராஜாவுக்கு போகிறது, லோகங்களுடைய நாத்தன் அப்படின்னு. இவனுக்கு என்னன்னா லோகம் யாருக்கு நாத்தனோ இவன் லோகநாதக அப்படின்னா. எனக்கு லோகமே நாதன், ஏன்னா எல்லோரும் அண்டி இருக்கேன், ஆனால் நான் லோகநாதக நீயும் லோகநாதகண்ணா. அது மாதிரி சம்ஸ்கிருதத்தில் வந்து இது சுவாரஸ்யம், அது லௌகீகமாக. இங்கே ஆனால் என்ன சொல்கிறார்னா சமாதிஹி மனஹன்னர், ஆத்ம ஞானமானது எங்கே தோன்றதோ அதான் மனசு சமாதிஹி. தேஷாம் மனசி ஆத்ம யாதாத்ம நிச்சய ஞானபூர்வக மோக்ஷசாதன பூத்த கர்ம விஷயா புத்தி கதாச்சிதபி ந உற்பத்தியதே இத்தியர்த்தக. அவளுடைய மனசில் அந்த ஆத்ம யாதாத்ம நிச்சய ஞானபூர்வக ஆத்ம ஞானத்தை நிச்சயமாக அடைஞ்சு மோட்சத்துக்கு சாதனமாக இருக்கக்கூடிய கர்ம விஷயமான புத்தியானது ஏற்படவே போகிறதில்லை. ஏன்னா அவளுக்கு மோட்சமானது அவ லிஸ்ட்லேயே இல்லை, டு டூ லிஸ்ட்டில் மோட்சமே இல்லை. ஏன்னா ஸ்வர்க்கத்துக்கு போகிறோம் திரும்பி வரோம் இதே தான் இருந்துட்டுருக்கு. அத்த காமியேஷு கர்மசு முமுக்ஷுனா ந சங்கக கர்த்தவிய, நமக்கு வேண்டிய டேக்கவே இதுதான். அத்த காமியேஷு கர்மசு காமிய கர்மாவில் ஒரு முமுக்ஷுக்கு ந சங்கக கர்த்தவிய, சங்ககனா எங்கள் அசோசியேஷன், நமக்கு அந்த அசோசியேஷன் இருக்கக்கூடாது. இந்த தேவதைக்கு போகலாம் அங்கே போகலாம் இது கிடைக்கும் அது கிடைக்கும்னா நமக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு பெருமாள் இருக்கிற மோட்சத்தையே கொடுக்குறேன்ற கேட்கறதான் வரமாட்டேன்றார். அது மாதிரி அதனால் எங்கேயும் போய் அலைய வேண்டிய அவசியமே இல்லை, பகவான் ஒருத்தர் இடத்துல போய் நம்ம பண்ணா போகிறோம் அப்படின்னார். ஏவம் அத்தியந்த அல்பஃபலானி புனர்ஜென்ம பிரசவானி கர்மானி மாதா பித்ரு சஹஸ்ரேபிய அபி வத்சல தரத்தையா ஆத்மோபஜீவனே பிரவிற்த்தா வேதாக கிமர்த்தம் வதந்தி. இப்போ ஒரு கான்ட்ரவர்ஷியலாக சொல்கிறார், மாதா பித்து சஹசிரே பிஹனர், ஆயிரம் அம்மா அப்பாக்களுக்கு சமம் சாஸ்திரம் அப்படின்றார். சுவாமி எங்கள் அம்மா தான் எனக்கு வசதி, எங்கள் அம்மா அக்காட்டில் வசதி அவன் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் சொல்கிறார் ஆயிரம் அம்மா அப்பாக்களுக்கு சமம் சாஸ்திரம் உண்டு. ஏன்னா நமக்கே தெரியுது நம்ம அம்மா வசதி இருக்கட்டும், நம்ம ஆஸ் அ பேரண்ட் என்ன பண்ணுறோம்னு முதல்ல பார்க்கலாம். நம்ம பசங்களுக்கு எது நன்னா இருக்கோ அதை மட்டும் கொடுக்குறோமான்னு நம்மளே பாதி கெடுக்கிறோம். இதை வாங்கி இதை சாப்பிடு அதை வாங்கி இதை வச்சுக்கோ அதை வச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா பாசன்றது கண்ணை மறைக்கிறது, ஷிட்டாக இருக்க முடியாது, நல்லால ஹித்தத்தை மட்டும் சொல்லி வளர்க்க முடியுதுன்னா டெய்லி வேப்பம்பூ சாத்தந்தோ எதுவும் பண்ணி போனுக்கோ எந்த பசங்க சாப்பிடாது. நம்மளே சில விஷயங்களை போட்டு அவள் இது பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு நல்லது கெட்டது தெரியணும்னு ஒன்று இருக்கட்டும், நல்லது தெரிஞ்சிருந்தாலும் அதை கொடுக்கறதுக்கு நமக்கு இது இல்லை. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், விட்டுப்படலாம் பயம் இருக்குது ரொம்ப. இப்போ பாரு நிறைய பேர்த்த பாருங்கள், அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார், கடைசி வரைக்கும் அப்பா கிட்ட அந்த குழந்தை போய் ஒரு வார்த்தை பேசியிருக்கே பேசியிருக்காது, அப்படி இருந்தாலும் போக மாட்டேன்றது. இல்லை அம்மா அப்படிக்கான அம்மாவே மதிக்க மாட்டேன் கடைசியில், எவ்வளோ அம்மா பாசத்தோட வளர்த்தாலும். ஸோ பசங்களுக்கு என்ன இருந்தது நம்ம ஹிதத்தை சொல்லி வளர்க்குறது இல்லை ஆக மொத்தம். ஆனால் சாஸ்திரமானது அப்படி இல்லை, சாஸ்திரத்துக்கு எந்த விதமான ஃபேவரட்டிசம் கிடையாது. இதை பண்ணு பண்ணால் உனக்கு ஸ்ரேயஸ், எக்ஸப்ஷன் இருக்கான்னு கேட்டால் எக்ஸப்ஷனே கிடையாது. இதை நீ பண்ணி தான் அவனுக்கு விதிக்கிறது. ஆனால் அம்மா அப்பாவை டபாய்க்கலாம், இது பன்னெண்டு மாதம் சரி பண்ணால் அதுப்போ பரவாயில்ல இன்னைக்கு விட்டுட்டுன்னு சொல்லலாம். அதனால் மாதா பித்து சஹசிரேபியா அபி வத்சல தரத்தையா, அவ்வளோ வாத்சல்யம் சாஸ்திரத்துக்கு இருக்குது. அப்படி இருக்கணும் அப்போ வேதம் வெறும் மோட்சத்தை மட்டும் சொல்லிட்டு போகலாமே. இப்போ பாருப்பா வேதத்திலே மொத்தமாக சிம்பிளாக மூணு லைன் த்ரீ கமெண்ட்ஸ் மாதிரி எம்பெருமான் தான் அடையணும், இதுதான் வழி, இதுதான் மோட்சம், இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகலாமேன்னா ஒருத்தனும் வரமாட்டான். இப்படி இவ்வளோ பலன் கொடுத்து பண்ணச்சவே யாரும் எதுவும் பண்ணுறதில்லை.
அப்ப அர்ஜுனன் கேட்கலாம், சரி கிருஷ்ணா அப்படி சொல்றியே, இவ்வளவு சொல்றியே, எதுக்காக வேதத்துல இதெல்லாம் சொல்லியிருக்க, முதல்ல சொல்லி எனக்கு எதுக்காக சொல்றதுக்கு போன சொல்லியிருக்கு, எதுக்காக இதை பண்ண சொல்றது, அப்ப சொல்லாம இருக்கலாமோ, இதுக்கு எங்களை ஆசை காட்டணும், எங்களுக்கு தெரியாட்டும் அங்க பண்ண போறது இல்ல, ஆசை காட்டுறதால நாங்க பண்றோம். உன்னெல்லாம் வெறும் பொட்டி கடை மட்டும் இருக்கும்ல, சின்ன கடை இருக்கும், போனால் நமக்கு வேண்டிய சாமான வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு இன்னைக்கு போனால் நீலகிரிசன்றா அதுன்றா உள்ளே போனால் ஏகப்பட்ட சாமான் இருக்குது, எதை விட்டு வருது நமக்கு தெரியல, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருக்கோம். அப்போ ஒன்று நமக்கு காமிக்காமே இருந்தால் நம்ம போய் கேட்க போகிறதில்ல. அப்போ வேதமானது ஏன் இவ்வளோ விஷயத்த சொல்கிறதுன்னு கேட்குறேன். கதம் வா வேதோதிதானி தியாஜ்யதையா உச்சந்தே இத்தி அத்ராக, ஏன் சொல்வானே, ஏன் நினைப்பானே. ஒருத்தர் ஒரு ஆற்றுக்கு போனார், ஆற்று வாசலில் பக்கெட்டில் ஜலம் இருந்தது, ஜலம் வந்து மேலே எழுதி ஒட்டியிருந்தா காலை அலம்பி கொண்டு உள்ளே வாருங்கள் இருந்தது. அவர் பார்த்தா கால் அழுக்கே இல்லை, சரிட்டு நேராக ரோடுக்கு போனார், கொஞ்சம் மண்ணை மிதித்து எல்லாம் மிதிச்சுன்னு திருப்பி வந்து அலம்பிட்டு உள்ளே வந்தார். என்னடா அது, ஏன் காலை சேரில் வைப்பானே அலம்புவானே இங்கே போட்டிருக்கே அப்படின்னா, அழுக்கு இருந்தால் அலம்பிடணும் தாத்பரியமே ஒழிய, அழுக்கு இல்லாதவங்க அலம்பணும் அவசியம் இல்லையே, இப்போ சேராக்கணும் அவசியம் இல்லையே. அது மாதிரி ஏன் சொல்லுவானே, ஏன் அப்புறம் ஏன் விடுவானேன்னு சொல்லணும், அதுக்கு சொல்லாமல் இருக்கலாமே. அந்த கடைக்கு போ, அந்த ஷெல்ஃபை ஏகப்பட்ட சாமான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் வாங்காமல் வாங்க சொன்னா வச்சுக்கோ, அப்போ அதை போய் வாங்க தோன்றது நமக்கு. அப்போ ஏன் சொல்லுவானே, ஏன் அப்போ சொல்கிற, த்ரைகுண்ய விஷயா வேதாக நிஸ்திரைகுண்யோ பவ அர்ஜுனா நிர்துவந்தோ நித்திய சத்வஸ்தோ நிர்யோகக்ஷேம ஆத்மவான். பார்ப்பா வேதம் இருக்கு, அது த்ரைகுண்ய விஷயாக, லோகத்தில் பிறந்துட்டாலே ஒருத்தனுக்கு சத்வ ரஜஸ்தமஸ் மூணு குணங்களும் இருக்குது. சாத்விகமாக இருந்தால் கூட ரஜசம் தமசம் கலந்துதான் இருக்கு, ஆசையே இல்லாத மனுஷனே கிடையாது. யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு ஆசை இருக்கு லௌகிக விஷயத்தில். அப்போ அவன் அந்த ஆசையை அடையிறதுக்கு வேதமே வழியை சொல்லியிருத்தனா அட்லீஸ்ட் ஆஸ்திக்குனா இருப்பான். ஓ வேதம்னா ரொம்ப கஷ்டமான வகை, பண்ண முடியாதுன்னு சொல்லி வெளில போயிட்டான் வச்சுக்கோங்க, அவனை திருப்பி கொண்டு வர முடியாது. அதனால என்ன பண்ணுறது, வேதமானது நிஸ்திரைகுண்ய விஷயா, மூன்று குணங்களுக்கு என்னென்ன தேவையோ விஷயங்கள் தேவையோ அது என்ன பண்ணுறது, வேதாக சொல்றது. ஆனால் நீ என்ன பண்ணணும், நிஸ்திரைகுண்யோ பவ, நீ ஆனால் அந்த மூன்று கலந்த குணங்களை விட்டுட்டு சாத்விக குணத்தை மாத்திரம் வளர்த்துக்கோ. ஏன்னா சத்வா சஞ்சாயத்தைங்கான்னு சொல்லப்படுற உனக்கு என்ன லட்சியம், மோட்சத்துக்கு போகிறது தான், ஏன்னா அதுதான் பரமசுகம். இப்போ பிரம்மாவை வந்து டைரெக்டாக அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கார் இப்போ, அதனால் இவர் வந்து திருப்பி வேதத்து மாதிரி சொல்ல வேண்டாம், இவர் முக்கியமான விஷயத்த சொல்கிறார். இப்போ பரம புருஷார்த்தம்ன்றது மோட்சம்தான், மிச்சம் எல்லாம் செகண்டரி தான். மிச்ச பலன்கள் மேலே ஆசை வச்சுன்னா திருப்பி திருப்பி பிறந்தே இருக்கணும் அவ்வளோதான், ஆனால் மோட்சத்துக்கு வந்தீங்கன்னா திருப்பி மறுபிறப்பு கிடையாது. அதனால் என்ன பண்ணுற, அது ஏன் கேட்கறது நீ கேட்காத, அது ஏன் அது சொல்கிறதுன்னு சொன்னால், லோகத்தில் வந்து லோகோ பின்ன ருச்சிகின்னு சொல்ல சம்ஸ்கிருதத்தில், லோகோ பின்ன ருச்சிகினா ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் நம்ம பண்ணி போட்டு திருப்தி பண்ண முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பண்ண வேண்டியிருக்கு, ஒருத்தருக்கு குழம்புனா கூட்டுனா சாத்துனா எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ருச்சி இருக்குது. அப்போ வேதமானது என்ன பண்ணுறது கேட்டால், எல்லாரோட ருச்சியும் அனுசரித்து நிறைய விஷயங்களை சொல்கிறது. ஆனால் நீ எப்படி இருக்கணும், நிஸ்திரைகுண்யோ பவ, நீ அந்த மூன்று குணங்களை கடந்தவனாக இருந்து, நிர்துவந்துவோ நித்தியசத்தஸ்தோ நிர்யோகக்ஷேம ஆத்மவான். எப்படிலாம் இருக்கணும், நிர்துவந்தா, நிர்துவந்தானா சுக துக்கங்கள்லாம் இருக்கணும், அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிறது. 43 ஐசங்கர், எவ்வளவு மழை பெஞ்சாலும் பனி கொட்டினாலும் காத்தாலேருந்து அந்த சில்லு தீர்த்தம் ஆடுவார். இல்லை இல்லை, இன்றைக்கி ரொம்ப கிளைமேட் இதுவாக இருக்குது, நான் வேணாம் வெளியில் வச்சு குளிக்கிறேன்னா கதையே கிடையாது, சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோம் அதுதான். ஏன்னா அந்த சுக்க துக்கம்லாம் சுக்கமாக இருக்கே துக்கமாக இருக்கேன்ற எண்ணம் எப்போ வரப்போகுது, நமக்கு கிடையாது ப்ரெஷர் பெயின்லாம். பெருமாளுக்கு ஆராதனை பண்ணணும், அதுக்கு உண்டான என்னென்ன பண்ணணுமோ அனுஷ்டானம் பண்ணணும். அப்படி நிர்துவந்த சுக்க துக்கங்களை தாண்டி இருக்கிறது, நித்திய சத்வஸ்தக ரஜஸ்தமஸ் நமக்கு இடம் கொடுக்காமல் சத்வகுணமே எப்பயும் ஓங்கி இருக்கிறது. நிர்யோக க்ஷேம, யோகம்னா என்ன க்ஷேமம் சொல்ல போகிறார், யோகம்னா கிடைக்காததை பெறறது, க்ஷேமம்னா கிடைச்சதை பாதுகாக்கிறது. ரெண்டுத்தையும் பற்றி கவலை இல்லை, இருக்கிற வஸ்து போச்சா நல்லதாக போச்சு, என்றைக்காக விட போகிறோம் அதுவே நம்ம விட்டு போச்சு சந்தோஷம், ஏன்னா நம்மளாக விட தான் யோசிக்கிறோம், ஐயோ வேணான்னு அதுவே போயிருந்தா சந்தோஷம் ரைட் விட்டு அப்படின்னா. க்ஷேமம் வர வேண்டியதா, அதுவும் வரலையா, ஒருத்தர் சொல்லுவா வந்தால் சந்தோஷம் வரலையா ரொம்ப சந்தோஷம், யாருக்கு அவஸ்தப்படுறது வச்சுட்டு. எந்த விஷயமா இருந்தாலும் இந்த காலத்தில் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எந்த விஷயமா இருந்தாலும் இவ்வளோ பெரிய வீடை கட்டினாலும் யார் மெயின்டைன் பண்ணுறது, உட்காந்து இப்போ சுருங்கி போயிட்டு இருக்க வீடெல்லாம் முடியல, யார் மெயின்டைன் பண்ணுறது. அதனால ஜீரோ மெயின்டெனன்ஸ் என்னென்னா எதுவுமே வச்சிக்காமல் இருக்கிறது ஜீரோ மெயின்டெனன்ஸ், ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஜீரோ மெயின்டெனன்ஸ்லாம் வந்து இங்கே கிடையவே கிடையாது.
அதனால நிரு யோகக்ஷேம ஆத்மவான் பவ, ஆத்ம ஞானத்தோட இரு அப்படின்னார். இந்த ஒன்று மட்டும் பார்த்துடலாமா, ஒன் ஐம்பத்தொன்னு அறுது, சரி இதை மட்டும் பார்த்துடலாம். த்ரயோகுணாக த்ரைகுண்யம் சத்வரஜஸ்தமாம்சி, பின்னாடி விஸ்தாரமாக சொல்ல போகிறார். 16 பின்னாடி இருக்கக்கூடிய அத்தியாயங்களில் சத்வம் என்ன பண்ணும், ரஜஸ் என்ன பண்ணும், தமஸ் என்ன பண்ணும், எல்லாத்தையும் விஸ்தாரமாக சொல்ல போகிறார். ஆக மொத்தம் மூன்று குணங்கள் இருக்குது இந்த பிரகிருதி மண்டலம் முழுக்க. எந்த வஸ்துவாக இருந்தாலும் இந்த மூன்று குணங்களை உடையதாக தான் இருக்கும். இது ஆத்மாவுக்கு கிடையாது, இது வந்து சரீரத்துக்கு. பட் ஆத்மா சரீரத்தோடு அந்த பின்னி பிணைஞ்சிருக்கிறதுனால அந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கு இதுக்கும் இருந்துட்டுருக்கு. அதனாலே ஒய்ய ஆத்மாக்கு இந்த குணங்கள் கிடையாது. சத்வரஜஸ்தம பிரச்சுராக புருஷாக திரைகுண்ய சப்தேன உச்சந்தே. திரைகுண்ய திரைகுண்யனா இப்போ இந்த மூன்று குணங்களையும் உடவர்களுக்கு திரைகுண்யம் பேர். எது சத்வரஜஸ்தம பிரச்சுராக, மூன்று குணங்களோட இருக்கக்கூடியவர்களுக்கு திரைகுண்யான்னு பேர். தத் விஷயா வேதாக தம பிரச்சுரானாம் ரஜ பிரச்சுரானாம் சத்வ பிரச்சுரானாம் சத்சல தரத்தையா ஏவ ஹிதம் அவபோதயந்தி வேதாக. அல்ல அவாவாளுக்கு என்னென்ன ஹிதமோ அதை வேதமானது சொல்கிறது சொல்லிட்டுருக்கு. ஏன்னா பசங்களோட எப்பயுமே ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியாது. உங்களுக்கு சொன்ன மாதிரி எப்பயுமே ஸ்ட்ரிக்டாக இருந்தால் வச்சுக்கோ, பேச்சுவார்த்தை இல்லாமல் போய்டும். அதனால் அப்பப்போ சில இதெல்லாம் கேட்டு வாங்கி தர வேண்டியதாக இருக்குது. கடைக்கு போனால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஐட்டம் வாங்காமல் வர முடியறதில்ல, சிரிப்பாக ஒழிஞ்சுப்போ ஒரு ஐட்டம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து அடுத்து சொல்கிற விஷயத்தை கேட்க போகிறது. முதல்ல இதையே வாங்கி தர மாட்டேன்னு சொன்னால் உடனே அடுத்து ஸ்ட்ரைக் வருது, இல்லை நான் அதை பண்ண மாட்டேன்னு. நீ எனக்கு வாங்கி தரலையோ நான் அதை பண்ண மாட்டேன்றது. சரி அதுக்காகவாது இதை கொடுத்து அதை வாங்க வேண்டியிருக்கு. அப்படி தான் வேதமும் என்ன பண்ணுறது கேட்டால் பரம காரண்யத்தோட அவாவா எதிர்பார்க்குற அந்த சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கின்றனர். எது ஏஷாம் ஸ்வகுண அனுகுண்யேன ஸ்வர்காதி சாதனம் ஏவ ஹிதம் ந அவபோதயந்தி ததா ஏவ தே ரஜஸ்தம பிரச்சுரத்தையா சாத்விக பல மோட்ச விமுகாக ஸ்வ அபேட்சித பல சாதன மஜானந்த காம பிராவண்ய விஷ விவசாக அனு அனுபாயேஷு உபாயபிராந்தியா பிரவிஷ்டாக பிரனஷ்டாக பவேயு. அதாவது இதுவும் இருக்குது மோட்சமும் இருக்குது, சரி கொஞ்ச நாள் இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு வா. சில பேர் சொல்கிறாருனா ஏகாதசி விரதமா அதான் ரிட்டையர் ஆனப்போ பார்த்துக்கலாம், அதுக்கு கொஞ்சம் அப்படியே முன்னாடி இருந்துக்கிறேன்னு. அதுதான் இருக்கவே இருக்குது, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு ஒரு காரியம் கிடையாதுன்னு சொல்லணும். சரி பரவாயில்ல, ஏதோ அப்படியே நினைக்கிறாருனா சரி பரவாயில்ல, இதில் இந்த விஷயத்தில் என்ஜாய் பண்ணிவிட்டு வா. ஆனால் மோட்சமும் இருக்கு மறந்துடாத, ஏன்னா சில சமயம் பட்டா தான் தெரியுது, பட்டா தெரியுது ஆனால் விட முடியல. ஆனால் வேதம் சொல்கிறது சரி பரவாயில்ல இதெல்லாம் என்ஜாய் பண்ணு, ஆனால் மோட்சம்னு ஒன்று இருக்குது இதுக்கு மேலே, உனக்கே தெரியும் ஒரு நாள், அப்போ அட்லீஸ்ட் இதுதான் உபாயம், இதை பண்ணி மோட்சத்துக்கு வான்னு சொல்கிறதுக்காக சொல்லியிருக்கு. பட் அப்படி சொல்லலைன்னா என்ன ஆகும்னா அவள் எதையுமே அனுஷ்டிக்காமல் வீணாக போகிறான். அதாவது ஆஸ்திகமாக பண்ணி அனுபவிக்கிறது ஒரு விதம், தட் இஸ் அலௌடு. எங்கள் சொந்தக்காரத்தில் புதுசாக கல்யாணம் பண்ணி மாட்டு கொண்டு வந்தான். அவள் வந்தால் இவாத்தில் ரொம்ப லௌகிகா, எப்பவுமே புகுத்தாத்தில் லௌகிகாலாம் இருக்கா. அப்போ அந்த மாட்டுப்பணி கேட்டால் காத்தில் வந்து பெருமாளுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் மாமியார் பார்த்தா என்ன பெருமாளுக்கு என்ன பெருமாளுக்கு என்ன பண்ணணும் அவர் மாட்டுக்கு இருக்காருண்ணா, இல்லை பெருமாளுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா என்னம்மா திரும்பி பெருமாளுக்கு என்ன பண்ணுறது என்னம்மா அப்படின்னா, இல்லை என்ன தலிகை பண்ணுறது என்ன எனக்கு சமைக்கிறதுன்றது அவாத்தை எப்படி வளர்ந்துருக்கானா, பெருமாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் நம்ம என்ன நினைக்கிறோம். நாளைக்கு என்ன வாங்கினா மெனுவுன்னு போட்டு எழுதி டேபிள் டைன் டேபிள் போட்டு ஒட்டி சாப்பிட்டுருக்கோம். அவள் என்ன நினைச்சிருக்கா பெருமாளுக்கு என்ன பண்ணுறது. அப்போ லீகலி அலௌடு, உங்களுக்கு விஷயம் சாப்பிட்ணுன்னா அதை வாயினந்து நன்னா பண்ணி பெருமாளுக்கு அம்சம் பண்ணி சாப்பிட்லாம், அது நிஷித்தமே பண்ணலை. ஆனால் அதை அதை அலோவ் பண்ணலன்னா என்ன பண்ணுவானா, திட்டத்தனமாக சாப்பிட போகிறான். அதனால் வேதமாக என்ன பண்ணுறது அலோவ் பண்ணுறது, உனக்கு சாப்பிடணுமான்னு இருக்கா, அதுவும் டு பி ஈட்டன் லிஸ்ட் இருக்குது, அதை கவனிச்சுக்கணும். நம்ம அதுக்காக கட்டதையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. சில பேர் கடலை வேண்டதெல்லாம் பெருமாள் மட்டும் சாப்பிட்டுருக்கா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒழுங்கா நியமத்தோடு எதெல்லாம் உனக்கு ஆசையாக இருக்கோ அதெல்லாம் வாயினந்து பெருமாளுக்கு பண்ணிட்டு சாப்பிடுனா. சில பேர் அப்படி இல்லை, அன்னைக்கு பெருமாளுக்கு என்ன அமைஞ்சதோ அதுதான், ஒன்றும் கிடைக்கலையா பெருமாள் தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டு ஜீவிச்சிருக்கலாம் இருக்கா, அது எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் பக்தி. அட்லீஸ்ட் இவனுக்கு ஏதாவது ஒன்று ஆஸ்திக்கத்தில் புத்தி ஒன்று போடணும். அப்போ பசங்ககிட்ட சொல்லச்சு எதை பண்ணாலும் பெருமாளுக்கு கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பசங்களை சொல்லி சொல்லி வளர்க்குறோம். ஏன்னா ஒரு நாள் ஞானமானது ஏற்படும், பக்தியானது ஏற்படும், ஆனால் அது வரைக்கும் அப்படி சொல்லி வளர்க்கணும். அதனால் எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும்னு கேட்டால் வேதமானது அவளுக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்குன்னு காட்டுறது. இதையும் ஒரு ஆஸ்திக்கத்தோட பண்ணு, பெருமாள்கிட்ட கேளு தப்பு இல்லை, உனக்கு இது வேணுமா பெருமாள்கிட்ட போய் கேளு, நீயா ஒரு காரியத்தை பண்ணி தப்பு பண்ணிடாதான் சொல்றது. ஏன்னா எதுக்காக சொல்றதுன்னு கேட்டா வச்சுக்கோ, பெருமாள் கொடுப்பான்ற பக்தி சத்தம் ஏற்பட்டுருதுன்னா பசங்களுக்கு தவறான இதில் புத்தி போகாது, திருடணுன்றதுல போகாது, ஏமாத்தணும் பொய் சொல்லணும் இதெல்லாம் புத்தி போகாது. ஒழுங்காக சொல்லி கொடுத்துட்டா உனக்கு இது வேணுமா பெருமாள்கிட்ட கேளு, அவர் கொடுப்பாருன்னு சொன்னா அப்போ அதில் ஆஸ்திக்கமாக வந்து வளர்றது. அப்படி அவர் கொடுக்க மாட்டார்ப்பா, அவர் மோட்சம் மட்டும்தான் கொடுப்பாருன்னா யாரும் போக மாட்டா கோவிலுக்கு இல்லையா. ஒருத்தர் வேடிக்கையாக சொன்னார், அதாவது இதுக்கு இது ஒரு பதில் எல்லாமே நம்ம லௌகிகமாக சொல்ல வேண்டிய வழி இல்லை.
ஒருத்தர் ரொம்ப பரமகாருணிகர், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு அவரோட ஒரு சுபாவமே. மெயின் ரோடுக்கு போனார், போனால் ரெண்டு பேர் அந்த பக்கம் நின்றுருந்தா, அவர் ரோடை கிராஸ் பண்ணி போனார், இன்னொருத்தர் நின்று வேடிக்கை பார்த்தவே இருந்தார். பாவம், இவர் என்ன பண்ணார், அவர் பிடிச்சி வழியை வாங்க நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுல அந்த பக்கம் போய் விட்டார். அவர் சொன்னார், ஏன் அவனை கேட்கவே இல்லையே, நான் அந்த பக்கம் தான் இருக்க, எதுக்கு நீங்கள் கொண்டு விட்டே இருந்தார். இவராக நினச்சிட்டு இவர் மாட்டுக்காக இருந்துட்டு இருந்தார், இவர் ரோடை கிராஸ் பண்ணி நினச்சிட்டு நீங்கள் கொண்டு விட்டு. அது மாதிரி பெருமாள் இந்த மாதிரி இதில் போக மாட்டார். ஏன்னா மோட்சத்துக்கு கொண்டு போன அப்புறம் ஒருத்தனுக்கு நாங்கள் வரவே ஆசையே பண்ணலையேனா திருப்பி கொண்டு வர முடியாது, அது ஒன் வே ப்ராசஸ். அது அதனால் பகவானே மேலே தெளிவாக கேட்குற, அவனை மோட்சத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, உபாயத்தை பண்ணுறியா, கொடுக்கட்டுமான்னு கேட்டு தான் கொடுக்கணும். வரவாயெல்லாம் மோட்சம்னு சொன்னால் யாரும் போகவே மாட்டேன். அதெல்லாம் பிரபத்தி பண்ணால் கூட ஏதோ தேகாவசானம் தான், போச்சு பிரபத்தி ஆச்சு மோட்சம்னா யாரும் போக போகிறதில்லை. பெருமாளை வெயிட் பண்ணுறான், சரி இவாளுக்கு ஒரு நல்ல, ஏன்னா அவனோட ரூலை யூஸ் பண்ணலாம், சுப்ரீமேசியை காட்டி வாங்க அவங்க எல்லாருக்கும் மோட்சம் சொல்லலாம், யாரும் வரமாட்டார். அதனால் என்னன்னு கேட்டால், ஹிதத்தை சொல்லணும், இதெல்லாம் அனுபவிக்கிற விஷயம் இருக்குது, நான் அனுபவி, ஆனால் அட்லீஸ்ட் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கணும், பரவாயில்ல தப்பு இல்லை அப்படின்ற. அது மாதிரி பிரனஷ்டாக பவேயும், இதெல்லாம் அலோவ் பண்ணாட்டி மொத்தத்துக்கே மோசமாக போயிடும். அத்த அத்த திரைகுண்ய விஷயா வேதாக துவம் தூ நிஸ்திரைகுண்யோ பவ. அதனால் நீ வந்து வேதத்தை குத்தம் சொல்லாத, வேதமானது எதாக்கும் பொது, நீ எப்படி இருக்கணும், நிஸ்திரைகுண்யோ பவ. இதானியம் ச சத்த பிரச்சுரக துவம் ததேவ வர்தய. இப்போ உனக்கு சத்வகுணம் ஓங்கி இருக்கு, ஏன்னா உனக்கு குழப்பம் ஏற்பட்டு இப்போ ஞானோபதேசம் கேட்டுன்னு இருக்க, இது இன்னும் மேலே வளர்த்துக்கும். ந அந்யோன்ய சங்கீர்ண குணத்திரே பிரச்சுரோ பவ. அந்யோன்ய சங்கீர்ணா அந்த குணங்கள்லாம் எப்படி இருக்கு கேட்ட சொல்ல போறார். சத்வ ரஜஸ்தமஸ் மூணும் கலந்து கட்டி ஒன்றுத்துக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு மிக்சடா. அது பின்னாடி பார்க்கலாம், எப்படி விளக்கு எரியறதோ அது மாதிரி. ஏன்னா அந்த மூன்று குணங்களும் பார்த்தா ஒன்றுத்துக்கு ஒன்று இனிமீஸ் மாதிரி, ஒன்று இருந்தாலும் ஒன்று இருக்காது. எப்படி மூன்று குணங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு உதாரணம் கொடுக்குற விளக்கு. இப்போ விளக்குக்கு மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம், அந்த திரி, எண்ணெய், நெருப்பு. எண்ணெய் இல்லாட்டி நெருப்பும் திரியும் சேர்ந்து வச்சுக்கோ, முதலியே ஏற்றின உடனே எரிஞ்சு பொதுங்கி போயிடும். இல்லை நெருப்பு இல்லாமல் எண்ணெயும் திரி இருந்தாலும் வரப்போறதில்லை, எண்ணெயும் நெருப்பு இருந்தாலும் வரப்போறதில்லை. ஆக மொத்தம் மூணு ஓணும், அந்த ரைட் ப்ரொபோர்ஷனில் அந்த திரியானது எண்ணெயில் தோஞ்சி ஏற்றினது விலை கெரிய போடுது. ஒரேடியாக எண்ணெய் குத்துறேன்னு குத்துனாலும் திரி விலை அணைஞ்சிடுது, நம்ம பார்க்குறோம் எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் குத்தணும். அது மாதிரி இந்த மூணு குணங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் ஒன்றுத்துக்கும் அந்யோன்யமாக இருந்து நம்மளை பாடா படுத்துருந்தோம். அது மாதிரி என்ன பண்ணாத, அது மாதிரி இருக்காத. ந தத் பிராச்சுரியம் வர்தய இத்தியர்த்தக. மூன்று குணங்கள் அதிகமாக்கிக்காத, சத்வத்தை மாத்திரம் வளர்த்துக்கோ. நிர்த்வந்தக நிர்கத சகல சாம்சாரிக சுபாவ. அதாவது நிர்த்வந்தகனா இங்கே நிறைய இங்கே பேர் ஆஃப் ஆப்போசிட்ஸ் இருக்கு, சுக துக்க உஷ்ண சீத ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் யூ டோன்ட் ஃபோக்கஸ் அப் ஆன் தோஸ் திங்ஸ். இந்த நித்திய சத்வஸ்த குணத்வய ரஹித நித்திய பிரவிருத்த சத்வஸ்தோ பவ. ரஜஸ்தமஸ் இல்லாமல் சத்வகுணம் மாத்திரம் இருக்கிறவனா இருந்தர். கதம் இதுச்சு நிர்யோகக்ஷேமஹா, எப்படி இருக்க முடியும் கேட்டால், அப்போ சொல்ல நிர்யோகக்ஷேமம் முதல்ல, ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வேர் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு வேர் இருக்கு, அந்த மூலத்தை பிடிச்சிட்டோம் வச்சுக்கோ, அது அது அந்த அந்த ஃபிலாசபி தெரிஞ்சு காட்டி கர்மயோகம்லாம் பண்ண முடியாது. முதல்ல சொன்னோம் இல்லையா, இந்த லௌகிகத்தில் நிறைய பேர் நான் கர்மயோகியாக இருக்கேன்றார், முதல்ல என்ன கான்செப்டே புரியல, கான்செப்டே புரியாமல் கர்மயோகியாக இருக்கனே இருக்க முடியாது அப்படிலாம். முதல்ல ஆத்ம ஞானம் ஏற்பட்டு பண்ணக்கூடிய மொத்த கர்மம் பகவானுக்கு இவ்வளோ ஞானம் ஏற்படணும். அது மாதிரி என்னன்னு கேட்டால், நிர்யோகக்ஷேமகனாம் ஆத்மஸ்வரூப தத் பிராப்துபாய பகிர்பூதானாம் அர்த்தானாம் யோகம் பிராப்தானாம் சேமம் பரிபாலனம் பரித்தஜ. ஆத்மஸ்வரூப தத் பிராப்திபாய பகிர்பூதானாம் அர்த்தானாம், அர்த்தம் அர்த்தம்னா ஆப்ஜெக்ட்ஸ், அர்த்தக பாபம் மூலம்னு ஒருத்தர், அதாவது பைசா தான் எல்லா பாபத்துக்கும், எல்லா பாபத்துக்கும் பேசிஸே பைசா தானே, பைசா இருந்தாலே பாபத்துக்கு இதுனார் ஒருத்தர். ஒரு சுவாமி இருந்தார், பைசா கையிலே தொடமாட்டாரான், கொண்டு வந்தாலே வேண்டாம் போயிடுன்னு வரேன், ஏன்னா அது வந்தாலே பாபத்துக்கு மூலமாக இருக்குன்னு. அது மாதிரி ஆத்ம வெத்திரிக்தமாக இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கே அவைகளுடைய லாபம் இருக்கணும், அதுதான் யோகம். பிராப்தானாம்ச்ச க்ஷேமம் பரிபாலனம் பரித்தேஜ ஆத்மவான் பவ. கிடைச்சதனுடைய பரிபாலனம் பண்ணது க்ஷேமம், ரெண்டுத்தையும் விட்டுடு. இந்த பொருள் இல்லையேன்னு ஆசைப்படாத, இருக்கிற பொருளை காப்பாற்றுன்னு ஆசைப்படாத, என்ன இருக்கோ சந்தோஷமா இருந்து அர்த்தம். அதுக்காக ஆத்மஸ்வரூப அன்வேஷண பரோபவ,
இந்த ஏன்னா வெளி விஷயங்களில் சித்தமானது போயிடுதுன்னா உள்ளுக்குள்ளே போக போகிறது இல்லை. ஏன்னா எல்லா இந்திரியங்களும் வெளியில் தான் இருக்குது, வெளியில் தான் மேஞ்சின்னு இருக்குது. அந்த பராக்கு பார்க்கறதுனால அது அர்த்தம், பிரத்யக்கு பராக்குன்னு பேர். பிரத்யக்குனா உள்நோக்கி இருக்கிறது, பராக்குனா வெளியில் இருக்கிறது. பராக்கு பார்க்குறான் பராக்கு பார்க்குறான்னாலே வெளியில் பார்த்துட்டுக்கான்னு அர்த்தம். எல்லா இந்திரியங்களும் வெளியில் தான் பார்த்துட்டுருக்கு, அப்படி இருக்காதுன்னு அர்த்தம். ஆத்மஸ்வரூப அன்வேஷண பரஹா பவ, ஆத்மஸ்வரூப தெரிஞ்சுக்கிறதுக்காக கோ இன்வர்ட் அப்படிங்கிறார். அப்ராப்தச பிராப்திஹி யோகா. இப்போ கிளியராக சொல்கிறார், அப்ராப்தச பிராப்திஹி யோகா, இது வரைக்கும் இல்லாததை அடையிறது யோகான்னு பேர். பிராப்தச பரிரக்ஷணம் க்ஷேமஹா, கிடைச்சது இருக்கணும் அதை காப்பாற்றுறது க்ஷேமம், அதான் யோகக்ஷேமம். கிருஷ்ணன் சொல்லப்போகிறார் யோகக்ஷேமம் மகாமியகங்கிறார். நீ மட்டும் காரியத்தை பண்ணு, உன்னோட யோகக்ஷேமத்தை நான் காப்பாற்றுன்னு சொல்கிறார். நமக்கு தான் விசுவாசம் ஏற்பட மாட்டேங்கிறது, ஆனால் பண்ணிட்டு தான் இருக்கார், நமக்கு தெரியல. ஏவம் வர்த்தமானஸ்யதே ரஜஸ்தமஹா பிரச்சுரதா நஷ்யதி சத்வம் ச வர்தத்தே. இப்படி இருக்கக்கூடிய உனக்கு இதே மாதிரி இருந்தீங்கன்னா ரஜஸ்தமஸ்லாம் போயிட்டு சத்வமானது மேலோங்கி இருக்கும்னு கிருஷ்ண பார்த்து அர்ஜுனை பார்த்து கிருஷ்ணன் சொல்கிறார். நச்ச வேதோதிதம் சர்வம் சர்வஸ்ய உபாதேயம்ன்றத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இப்படி வேதத்தில் சொன்ன எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் கிடையாது. சூப்பர் மார்க்கெட் போனால் நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வாங்கிட்டு வரணும். நம்ம அப்போ என்ன பண்ணுனா பைசாவை கம்மியாக எடுத்துகிட்டு போனோம், நம்ம கிரெடிட் கார்டு ஏகப்பட்ட விஷயங்கள் எடுத்துகிட்டு போனோம்னா அங்கே போய் மாட்டின்னு போவோம். 10 ரூபா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதுக்கு என்ன சமாச்சாரம், அதை வாங்கிட்டு வந்துடணும். அப்படி வேதத்தில் சொன்ன விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் இல்லைன்றதை மேற்கொண்டு சொல்ல போகிறார். யாவானர்த்த உத பாடின்றத அதை வந்து அடுத்த லெக்சரில் கவிதா ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹா.